Hare Krishna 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 Hare Rama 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 Hare Krishna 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 Hare Rama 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 Hare Krishna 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 Hare Rama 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 Hare Krishna Krishna Hare Rama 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 Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Rama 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 Hare Hare. இப்போ பிரணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யாரு நிறைய நாள் எடுக்கலையோ அவங்க எடுக்கலாம். மாலை வணக்கம். இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு மாலை வணக்கம். எல்லாரையும் வந்து லெவல் 3 வகுப்புக்கு வரவேற்கிறேன். ஆக மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. இல்ல ஸ்டக்கா இருக்கு. 2-3 days இல்ல, அதுக்கு மேலேயே ஆயிடுது. 4 நாள் 5 நாள் ஆயிடுது. இட்ஸ் நாட் மூவிங். அப்பா இதுதான் ஸ்டக்கா இருக்கு. 200 தான் இருக்கு. எஸ், யாரு படிக்கணும், பிரணத்தி படிக்கணுமோ, ரொம்ப நாள் ஆயிடுத்து படிக்கல அப்படின்னா நீங்க எடுக்கலாம். இஃப் யூ வாண்ட் ஐ கேன் ஹெல்ப் யூ. யார் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கைட் பண்றேன். என்னோட இதுல எக்ஸல் ஷீட்ல போட்டு வச்சிருக்கேன். அட்டெண்டன்ஸ் ஷீட்ல எல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். நானே சொல்றேன் யார் படிக்கணும். 1 minute. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம ராம. ரொம்ப ஸ்லோவா எடுத்து. இப்ப வந்து இந்த மாதாஜி, கனமா மாதாஜி இல்லை, சாரி, ஸ்ரீதேவி மாதாஜி தான் ரொம்ப நாளா நடுவில் ஆப்சண்டா இருந்தீங்க. நீங்க லாஸ்ட் இடத்துல 24th மார்ச்ல எடுத்தீங்க. ஒரு மாசம் எடுத்து பிரணத்தி எடுக்கிறதா? படிக்கிற மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஜன ஷலாக்கயா உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வதாதிகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாத்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ये कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांता नमोस्तुते सप्त कांचन कौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगतीताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने कौरदेशे नमः. कुरवे कौरवचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पंगुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंचनेत्राय नमस्ते पंकजरङ्गये कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णा प्रेष्ठ भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाशाद्य देशधारिणी. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. शृण्वतां कदः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृददन्तः स्तोत्रै अवधारिणी
ராணி விதுனோதி श्रुत सदां नष्टप्रायेषु पत्रेषु नित्यं भागवत सेवया भगवति उत्तमश्लोके भक्तिर्भगवति नष्टकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तिशक्तिकं। जय श्री कृष्ण प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து என்னோட இதுக்கு போயிடலாம். என்னது ஷேர் என்னோட ஸ்லோகாஸ். இப்ப திரும்பி அதே ரவுண்ட்ல வர வேண்டாம். இப்ப யாரெல்லாம் இருக்கா? சுதந்திரா தேவி மாதாஜி இருக்காங்களா? பின்னாடி போல இருக்காங்களே. சுதந்திரா தேவி மாதாஜி இருக்காங்க. பின்னாடில இருந்து போலாம். சுதந்திரா தேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இது யாரு வந்திருக்காங்க? டிஎன் ஐ திங்க் யாரு இது? DNB9 யாரோட நம்பர் எப்படி இருக்கு? ஹரே கிருஷ்ணா. Why am I able to say DN? பத்மா மாதாஜி, சுதந்திரா தேவி, பாமினி மாதாஜி, பத்மா மாதாஜி. யாரோ வந்திருக்காங்க மாதாஜி, யாருன்னு தெரியல. பாமினி மாதாஜி பாமினி மாதாஜி இருக்காங்க. இல்ல பாமினி இருக்காங்க மாதாஜி, வேற யாரோ வந்திருக்காங்க. தெரியாது யாரு வந்தாங்களும். பேசினா எனக்கு தெரியும் நம்ம ஸ்டூடெண்டா என்னதுன்னு. இல்லாட்டா பரவாயில்ல. எஸ், இப்ப வந்து சுதந்திரா தேவி மாதாஜி இருக்கேளா? இருக்கேளா அதே ஒரு பெரிய பாட்டா இருக்கு. சரி, அவங்க மாதாஜி இல்ல, சீட்ல இல்ல. இப்ப நீங்க யாரு? ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்மியா ஞானவர்க்கம் ஆனுகூல் ஏனேஷ் கிருஷ்ணா அனுஷீலனம் பக்திர் உத்தமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி படிங்கோ. சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் ஸ்ரீ ஹரி மாதாஜி. ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப யாரு? பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. क्लेशाग्नि शुभता मोक्ष लघुता कृतस् दुर्लभा शांत्रानंद विशेषात्मा श्री कृष्णा हर्षिणी च सा श्री कृष्ण हर्षिणी च सा. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் பாமினி மாதாஜி தான். மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்கதானா? DNB9Q7TAFQ என்னெல்லாமோ போட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பேசிட்டே இருக்கேன், உங்களுக்கு கேக்குறதா? என் பேர் ஏன் அப்படி வந்துச்சுன்னே தெரியலங்க மாதாஜி. ரீநேம் பண்ணுங்க. கம்ப்யூட்டரோட ஏதோ இது வந்திருக்கும், ரீநேம் பண்ணிடுங்க. ஓகே, நீங்க படிங்க. இப்ப தெரிஞ்சு படுத்த நீங்க தாங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஸ்மிருதி ஸ்மிருதி புராணாதி பஞ்சராத்திர விதிம்மினா ஜகாந்திகி ஹரேர் பக்திர் மாதாஜி. ஐகாந்திகி ஹரேர் பக்திர் உத்பாதாயைவ கல்பதே. பாமினி மாதாஜி படிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈஷாயஸ்ய ஹரே தாஸ்யே கர்மணா மனசா கிரா நிகிலாஸ்வபி அவஸ்தாது ஜீவன் முக்தஸ்ஸ உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. போயிட்டாங்க. இன்டர்நெட். மாதாஜி படிங்க மாதாஜி. என்ன மாதாஜி ஓடி ஓடி போறீங்க கிளாஸ்ல வந்து? अतः कृष्ण नामाति न भवेत् ग्राह्यम् इन्द्रियैः सेवोन्मुखे हि जिह्वातौ स्वयम् एव स्फुरत्यदः. யாரும் படிக்கணும்? லீலாத்து மாதாஜி வந்துட்டாங்க திரும்பி. ஓகே, இப்ப நான் படிச்சோறேன். அனாசக்தஸ்ய விஷயான்
यथार्हम् उपयुञ्जतः निर्बन्ध कृष्ण सम्बन्धे युक्तं वैराग्यम् उच्यते प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्बन्धि वस्तुनः मुमुक्षुभिः परित्यागो वैराग्यं फल्गु कथ्यते। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे இது ரொம்ப ஸ்மஜ்ஜா தான் வந்திருக்கு மாதாஜி. இருந்தாலும் வில் ட்ரை. யார்கிட்ட புக் இருக்கோ புக்கை பார்த்து படிங்க. அதனால இட் ஹை டைம் நவ வி ஹேவ் டு பை புக். அந்த மாதிரி ஆயிடுத்து. இப்போ புக் எடுத்து படிச்சா புக் வாங்கினா ரொம்ப சௌரியமா இருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் வந்ததுன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். பார்க்கலாம் எவ்வளவு முடியறதுன்னு. அகைன் பின்னால இருந்து சுதந்திரா தேவி மாதாஜி ஆரம்பிங்க. நீ மாதாஜி விடுறதா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நேத்து நாங்க படிக்கவே இல்லை மாதாஜி. என்ன மாதாஜி இது படிக்கலையா? அதான் நேத்து லாஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சதால நானும் பாமினி மாதாஜியும் படிக்கவே இல்லைங்க மாதாஜி. நேத்துக்கா? ஆமாங்க மாதாஜி. ஓ சரி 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 ஓகே. அப்ப நீங்க ஆரம்பிங்க. நோ ப்ராப்ளம். அதனால ஃபர்ஸ்ட்ல இருந்து பாமினி மாதாஜில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. நீங்க ஆரம்பிங்க. அப்புறம் பாமினி மாதாஜி திரும்பி அப்படியே போட்டும். நோ ப்ராப்ளம். மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுவீங்க. லீலாவதி மாதாஜி பாமினி மாதாஜி படிச்சு திருப்பி அகைன் பின்னாடி இன்னும் தான் வரணும். வரட்டும். நேத்துக்கே நீங்க படிக்கல சொன்னீங்க. நீங்க படிச்சுட்டு பாமினி மாதாஜி படிப்பா. நோ ப்ராப்ளம். எந்த ஆர்டர்ல வந்தா என்ன படிங்க. பக்தி தொண்டு எல்லா முக்திகளுக்கும் மேலானது. முழுமுதற் கடவுளுக்கான பக்தி தொண்டில் ஒரு பக்தன் எந்த அளவிற்கு உளப்பூர்வமாக பற்றுடையவனாக இருக்கின்றான் என்பதை பிரிது மன்னரின் ஆதிராஜா பின்வரும் கூற்றிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். அது ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயம் 24ஆம் ஸ்லோகத்தில் விளக்கப்படுகிறது. அதில் அவர் முழுமுதற் கடவுளை வேண்டுகிறார். போற்றுதற்குரிய பகவானே, முக்தி அடைந்த பின்னால் உமது கீர்த்திகளையும் உமது தாமரை திருவடிகளை போற்றி உமது பக்தர்கள் தமது உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வெளிப்படுத்தும் புகழ்ச்சி மொழிகளையும் கேட்கும் வாய்ப்பு எனக்கு இல்லாது போய்விடும். இவ்வுன்னத ஆனந்த தேன் எனக்கு கிட்டாது போய்விடும் என்றால் எனக்கு முக்தி அல்லது ஆன்மீக விடுதலை என்பதே வேண்டாம். பகவானே, நான் உம்மிடம் எப்போதும் வேண்டுவது நீர் எனக்கு கோடிக்கணக்கான நாக்குகளையும் கோடிக்கணக்கான செவிகளையும் தந்தருள வேண்டும் என்பதுவே. அப்போதுதான் என்னால் எப்போதும் உமது உன்னத கீர்த்திகளை கேட்கவும் ஓதவும் முடியும். அருவவாதிகள் பரம்பொருளுடன் ஒன்று கலந்துவிட வேண்டுமென்று விரும்புகின்றனர். ஆனால் அவர்கள் தமது தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்ளவில்லை என்றால் இறைவனின் கீர்த்திகளை ஓதவும் கேட்கவும் அவர்களுக்கு வாய்ப்பின்றி போய்விடும். பரமபுருஷ பகவானின் உன்னத வடிவத்தை பற்றிய கருத்து அவர்களிடம் இல்லாதிருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு அவரது உன்னத லீலைகளை பற்றி ஓதவும் கேட்கவும் வாய்ப்பே கிடையாது. அதாவது முக்திக்கும் மேலான நிலையினை ஒருவன் எய்தவில்லை என்றால் ஒருவனால் பகவானின் உன்னத கீர்த்திகளை சுவைக்கவும் முடியாது, பகவானின் உன்னத வடிவத்தை அறியவும் முடியாது. இதே போன்றதோர் கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 44வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மன்னரிடம் கூறுகிறார், மகாத்மாவான பரத சக்கரவர்த்தி கிருஷ்ணரின் தாமரை திருவடிகள் மீது பெரும் பற்றுடையவராக இருந்தார். அவர் இவ்வுலகின் மீதிருந்த தமது ஆளுமையையும் மக்கள், நண்பர்கள், பெரும் செல்வம், அழகிய மனைவி போன்றவற்றின் மீதிருந்த அவரது பாசத்தையும் மிக எளிதாக துறந்தார். நல்வினை தரும் மீதிருந்த அவரது பாசத்தையும் மிக எளிதாக துறந்தார். நல்வினை தரும் மகாலட்சுமி மனமுவந்து அவருக்கு எல்லா வகையான உலக வளங்களையும் அளிக்கும் பாக்கியம் உடையவராக இருந்த போதும் அந்த வளங்கள் எதனையும் அவர் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை என்று சுகதேவ கோஸ்வாமி பரத மன்னரின் இக்குணநலனை மிகவும் உயர்வாக போற்றுகின்றார். அவர் கூறுகிறார், மதுசூதனரான முழுமுதற் கடவுளின் உன்னத குணங்களினால் எவன் ஒருவன் ஈர்க்கப்படுகின்றானோ அவன் பல மகரிஷிகளால் விரும்பப்படும் முக்தியையே சட்டை செய்வதில்லை என்றால் பின்னர் உலக வளங்களை பற்றி என்ன சொல்ல என்று. ஹரே கிருஷ்ணா.
ஓகே, இப்ப வந்து பக்தி தொண்டு எல்லா முக்திகளுக்கும் மேலானது. நம்ம வந்து பகவத்கீதையில அப்படிதான் பார்த்தோம். ஒரு சாப்டர் எண்ட்ல என்னது, நம்ம பகவானுடைய இலக்கு அடையணும்னா நமக்கு எதுவும் விச் இஸ் த ரைட் வே, பக்தி மார்க்கம் ஒன்றே தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ பக்தி தொண்டு தான் வந்து அது ரொம்ப ஈஸியஸ்ட் அண்ட் நம்மள எல்லாரையும் அச்சீவ் பண்ண முடியும். அதனால சோ முழுமுதற் கடவுளுக்கான பக்தி தொண்டில் ஒரு பக்தன் எப்படி இருக்கணும், எந்த அளவிற்கு உளப்பூர்வமாக மனசார அவன் வந்து எப்படி வந்து பகவான் தொண்டு புரியணும், பற்றுடையவனாக இருக்கணும், நம்பிக்கையுடன் இருக்கணும். அது வந்து பிருத்து மன்னரோட ஒரு எக்ஸாம்பிள் இதை கொடுத்திருக்காங்க. பிருத்து மன்னர் என்ன வேண்டினார்? பிருத்து மன்னர் வந்து பகவான் அவதாரம் தான். அவர் என்ன வேண்டினார்? எனக்கு வந்து நிறைய செவிகளையும் உங்களை நினைக்கிறதுக்கு நிறைய அந்த என்னது கதைகள் உங்களை பற்றி கேட்கறதுக்கு நிறைய காதுகள் கொடுங்க, வேற முக்தியெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். சோ அந்த ஆதிராஜா, அவருக்கு என்ன பேரு? ஆதிராஜான்னு பின்வரும் கூற்றிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். அவர் என்ன சொல்றாரு? பாகவதம் இதெல்லாம் ஸ்கிரிப்சரல் எவிடன்ஸ் கொடுத்திருக்காங்க. எது சொன்னாலும் ஒரு எவிடன்ஸ் இருக்கணும். சும்மா நான் சொன்னேன் அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, ஆதாரம் எல்லாம் தெரியாது, என்ன சொன்னேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம எது பண்ணினாலும் ஒரு ஆதாரம் வேணும். இதுல இப்படி கொடுத்திருக்காங்க, அதனால நான் இது செய்யறேன் அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி நம்ம வந்து பக்தி மார்க்கம் தான் உயர்ந்தது சொல்லித்தன, அதுல என்ன ஆதாரம், யாரு என்ன சொல்லியிருக்காங்க? சோ இந்த மாதிரி பின்வரும் கூற்றிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். அது பாகவதத்தில் 4ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயத்தில் 24வது ஸ்லோகத்தில் விளக்கப்படுகிறது. அதில் அவர் என்ன சொல்றார்? பகவான் வேண்டுகிறார், போற்றுதற்குரிய பகவானை, முக்தி அடைந்த பின்னால் உன்னது கீர்த்திகளையும் உமது உயர்ந்த தாமரை திருவிடைகளையும் போற்றி உமது பக்தர்கள் தமது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்படுத்தும் மகிழ்ச்சி மொழிகளையும் கேட்கும் வாய்ப்பு எனக்கு இல்லாது போய்விடும். இவ்வண்ணம் ஆனந்ததென எனக்கு கிடைக்காது போய்விடும் என்றால், முக்தி கிடைச்சு உங்களுடைய இதெல்லாம் எவ்வளவு ஆனந்தம் கிடைக்கும், உங்களை பத்தியே நினைத்துட்டு உங்களை பார்த்துட்டு ஸ்மரணம் பண்றது இதெல்லாம் வந்து எனக்கு கிடைக்காம போச்சுன்னா, எனக்கு அதெல்லாம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன வேணும்? எனக்கு இந்த செவிகள் இப்ப சொல்லுவாங்க, வாய்ப்பு எனக்கு இல்லாது போய்விடும். உன்னத ஆனந்த தேன் எனக்கு கிட்டாது போய்விடும் என்றால் எனக்கு முக்தி அல்லது ஆன்மீக விடுதலை என்பதே வேண்டாம். அந்த மாதிரி இருந்தா எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஆன்மீகம் அவ்வளவு பிரயத்தனப்பட்டு அந்த லெவல்ல போயிட்டு தான் எனக்கு ஆன்மீக இது கிடைக்கும், ஆன்மீக ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னா எனக்கு அந்த மாதிரி ஆன்மீக ஆனந்தமே வேண்டாம். ஏன்? அவர் சொல்ற, பகவானை நான் உம்மிடம் எப்பொழுதும் வேண்டுவது என்னன்னா, நீர் எனக்கு கோடிக்கணக்கான நாக்குகளையும் கோடிக்கணக்கான செவிகளையும் தந்துள்ள வேண்டும் என்பதே. அப்போதுதான் என்னால் எப்பொழுதும் உமது உன்னத கீர்த்திகளை கேட்கவும் ஓதவும் முடியும். சோ அந்த மாதிரியும் சில பேர் வேண்டுகிறாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா குலசேகர ஆழ்வாரோட என்ன சொல்றேன், முகுந்த மாலையில கடைசி காலத்துல எனக்கு வந்து நான் தழுத்து போயிடும், கபம் பித்தம் இதெல்லாம் வந்துடும். அப்ப நான் எப்படி உன்னை நினைக்கிறது? அந்த வலி இந்த இதுலயே இருக்கும், எல்லாம் வாயால சொல்றது கூட என்னால முடியாது, அதனால இப்பவே என்னை கொண்டு போயிடு அப்படின்னு அவர் சொல்றார். சோ ஒருத்தர் திஸ் ஆல் ஷோஸ் அவருடைய பக்தியோட இது லெவல் ஆஃப் பக்தி. அருவவாதிகள் பரம்பொருளுடன் ஒன்று கலந்து விட வேண்டும் என்று நம்ம கிட்ட இப்ப கேட்டனா யாரும் ஒரு ரெடியா இருப்போமா? உனக்கு முக்தி தரேன் பாபா, உனக்கு கூட்டின்னு போறேன்னா யார் ரெடியா இருப்பாங்க? இல்ல 10 பாத்திரம் தேய்க்கணும், கொஞ்சம் பாக்கி இருக்கு, இன்னும் நாளைக்கு துணியெல்லாம் துவைச்சு போடணும், அதெல்லாம் காய வச்சிருக்கேன், அதெல்லாம் முடிச்சு வைக்கணும், ஏதோ ஒண்ணு வேலை இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வரேன், அடுத்த வாரம் வரேன், நாளைக்கு வரேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர, நோபடி இஸ் ரெடி. பண்றோம் எல்லாம் சரிதான், எல்லாம் முக்தி வேணும் அது இதுன்னு சொல்றோம். பட் யாரு நம்மளாம் அந்த ஆன்மீக பக்தர்களோட கேட்டகரியில வரவே இல்லை. இன்னமும் இந்த பௌதிகத்துலதான் இருக்கும். அதனால நானும் இம்ப்ரூவ் பண்ணணும். நம்ம எல்லாருமே வந்து இன்க்ளூடிங் மைசெல்ஃப் ஆல்சோ when I say that. சோ அருவவாதிகள் அப்ப இப்போ வந்து என்ன கம்பேர் பண்றாரு? உருவம் வைத்து நம்ம வந்து வழிபடுறோம். இப்ப அருவவாதிகள் என்ன பண்றாங்க? பரம்பொருளுடன் ஒன்று கலந்து விட வேண்டும் என்றதான் நேத்தி பார்த்தோம். அது வந்து இப்போ அடுத்த இதுல வரும். என்னெல்லாம் நான் எழுதி வச்சுங்க, வேணா நீங்க நோட் பண்றேன்னாக்கா சொல்றேன். நான் எப்போ ஒரு டைம்ல எழுதி வச்சதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். என்னெல்லாம் நேற்றுக்கே சொல்லணும்னு நினைச்சேன். இது ஈஸியான வேர்டு மாத்திரம், சாஷ்டி மாத்திரம் நினைவு வரும். இம்பார்ட்டன்ட் திங்ஸ் ஒரு டைரி மாதிரி வச்சிருக்கேன், அதை எழுதி வச்சுப்பேன் எல்லாமே. How to operate. சாயுஜ்ய பகவான மாதிரியே இருக்கிற உருவம் பண்றா போல. அப்புறம் வந்து சாலோக்கியனாக்கா அவருடைய உலகத்திலே போயிட்டு நான் வாழணும், பகவான் இருக்கிற உலகத்திலேயே போய் வாழணும். அப்புறம் சாஷ்டியோட என்ன சொல்றேன்னு. அப்புறம் சாமீப்பியனா பகவான் கூட, பகவான் இருக்காரு, நானும் இருக்கேன், ஆனா பகவான் கூடயே நான் இருக்கணும் அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி 4 தான் எழுதியிருக்கேன். 4 தான் இருக்கா எனக்கு தெரியல, 4 தான் எழுதியிருக்கேன் நான். சோ அந்த மாதிரி வந்து ஒருத்தர் இந்த அருவவாதிகள் இந்த மாதிரி எல்லாம் விரும்புவாங்க. நமக்கு அப்படி கிடையாது. நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு முக்தியெல்லாம் நம்ம வேண்டவே மாட்டோம். நம்ம என்ன வேண்டும்? எப்பவும் உங்களுக்கு தொண்டு புரியணும். அது ஒண்ணுதான் நம்ம வந்து we should be the servitor of the Lord. servitor of the Lord. தாசானு தாசன் அந்த மாதிரி நம்ம இருக்கணும் தான் விருப்பப்படும்.
சோ அருவவாதிகள் என்ன பண்றாங்க, அவருடன் ஒன்று கலந்து விட வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் அவர்கள் தனது தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்ளவில்லை என்றால் இறைவனின் கீர்த்திகளை ஓதவும் கேட்கவும் அவர்களுக்கு வாய்ப்பின்றி போய்விடும். அப்புறம் என்னது, தன்னோட ஐடென்டிட்டியும் அவங்க வந்து வச்சுட்டு பக்தியோட அவங்க பண்ணினாதான் பகவானுடைய கீர்த்திகளை எல்லாம் சொல்லி ஓதவும் முடியும், கேட்கவும் முடியும். அந்த மாதிரி இல்லாட்டி வந்து அவங்க வந்து அதுல ஃபெயிலியர் தான் ஆயிடுவாங்க. பரமபுருஷ பகவானின் உன்னத வடிவத்தை பற்றி கருத்து அவர்களிடம் இல்லாதிருக்கும். உன்னத வடிவம் அவளுக்கு அந்த விக்கிர ஆராதனையே தெரியாது. பகவானுடைய உருவம், அதை நல்லா அப்ரிஷியேட் பண்றது, ஆராதனை பண்றது, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நம்ம உருவம் வைத்து நம்ம வழிபடுறவங்க அவ்வளவு இன்ட்ரெஸ்ட், என்ன அழகா இருக்கார்ல இன்னைக்கு, நல்ல ட்ரெஸ் இல்ல, என்ன அழகா ட்ரெஸ் அலங்கரித்திருக்காங்க இல்லையா, நம்ம அழகா அது வந்து அப்ரிஷியேட் பண்ணுவோம். கண்ணால நம்ம பார்த்து அனுபவிக்கிறோம், காதால அந்த இதெல்லாம் கேட்டு அனுபவிக்கிறோம். அந்த மாதிரி உங்க அருவவாதிகள்னா வெறும் மெடிடேஷன், they just go into the formless God அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வந்து மெடிடேட் பண்ணுவாங்க. சோ அவங்க வந்து இந்த ஒரு ரசம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு டேஸ்ட் ஆஃப் சீயிங் அண்ட் அப்ரிஷியேட்டிங், அது அவங்க வந்து மிஸ் பண்றாங்க. அவங்களுக்கு தெரியாது, ஓதவும் கேட்கும் அவர்களுக்கு வாய்ப்பின்றி போய் விடுகிறது. அப்புறம் பரமபுருஷ பகவானின் உன்னத வடிவத்தை பற்றி கருத்து அவர்களிடம் இல்லை. அவங்க வந்து உருவம்னு அவங்க சொல்லுவாங்க, அது என்ன ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு அந்த ஒரு ஆள் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டா நல்லா இருக்கு, அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. பகவான் எவ்வளவு அழகா இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த எண்ணமே வராது. ஆனா இப்ப ஏத்திஸ்ட் எப்படி சொல்லுவோம், அது கல்லு அப்படிமா. நம்ம அது கல்லா பார்க்கவே மாட்டோம், கல்லுலதான் செதுக்கிருப்பாங்க. அப்போ செதுக்கினப்புறம் அதுக்கு ஆராதனை அது கல்லுதான் அப்படி சொல்லுவோமா நம்ம. ராமரோட இது வடிவம் கருப்பு கல்ல பண்ணிருக்காரு, கல்லு, அந்த கல்லு எல்லாம் அது வடிவம் பண்ணிருக்காங்க. வேற நார்த் சைட்ல எல்லாம் பார்த்தா பளிங்கு, அந்த இது நல்ல ஒயிட் மார்பிள்ல பண்ணுவாங்க. நம்ம கல்ல பார்க்கவே மாட்டோம். பக்தர்கள் எப்படி பார்ப்பாங்க, அது உருவம் பெற்று அது வந்தப்புறம் அப்படியே நம்ம ஆராதனையும் இதெல்லாம் பண்ணும்போது நம்ம வந்து என்ன அழகா இருக்காருல்ல, கிருஷ்ணர் என்ன அழகா இருக்கு இல்லையா, ராமர் என்ன மூக்கு எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு, என்ன கை அஜானுபாவம், இந்த அவரோட கீழே முட்டு கீழே கை தொங்குமா, இந்த அவ்வளவு லாங் ஹேண்ட், எஸ் நல்ல பர்சனாலிட்டி, அதெல்லாம் நம்ம அப்ரிஷியேட் பண்ணுவோம். சோ நம்ம வந்து உருவத்தை பார்த்து நம்ம கண்ணாலையும் மகிழ்ந்து, காதால் அவருடைய இதெல்லாம் கேட்டு மகிழ்ந்து நம்ம அந்த மாதிரி இருக்கோம். அவங்க அது மாதிரி தேர் மிஸ்ஸிங் ஆல் தட். அவங்க அந்த லீலைகள் காரணத்தால் அவர்களுக்கு அவரது உன்னத லீலைகளை பற்றி உதவும் கேட்கும் வாய்ப்பே கிடையாது. அதாவது முக்திக்கும் மேலான நிலையினை ஒருவன் எய்தவில்லை என்றால் ஒருவனால் பகவானின் உன்னத கீர்த்திகளை சுவைக்கவும் முடியாது, பகவானின் உன்னத வடிவத்தை அறியவும் முடியாது. நம்ம எந்த பதில் இருக்கோம், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். we are in a better position. இதே போன்றதோர் கூற்று வேற எதுலையும் கொடுத்திருக்க ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டத்தில் 14ஆம் அத்தியாயம் 44வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதுல என்ன இருக்கு, சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மன்னரிடம் கூறுகிறார். என்ன சொல்றார், மகாத்மாவான பரத சக்கரவர்த்தி கிருஷ்ணரின் தாமரை திருவடிகள் மீது பெரும் பற்றுடையவராக இருந்தார். பரதர் நல்ல ஃப்ரெண்ட்லியான இருந்தார். அவர் இவ்வுலகத்தில் மீதிருந்த தமது ஆளுமையையும் மக்கள், நண்பர்கள், பெரும் செல்வம், அழகிய மனைவி போன்றவற்றின் மீதிருந்த அவரது பாசத்தையும் மிக எளிதாக துறந்தார். எல்லாமே ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா தான், அப்புறம் பாக்கி எல்லாம் தான் செகண்டரி. ஸோ யூ கேன் ஈஸிலி பகவான் என்ன சொல்றாலும் அதை ஏற்றுண்டு பண்றதுக்கு அவர் ரெடியா இருந்தார். நல்வினை தரும் மீதிருந்த அவரது பாசத்தையும் மிக எளிதாக துறந்தார். நல்வினை தரும் மீதிருந்த நல்ல மோட் ஆஃப் குட்னஸ்ல என்ன சொல்லுவோம், சத்துவகுணத்துல இருந்து நல்ல இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதை கூட அவர் துறந்துட்டார். ஏன்னா ஃபர்ஸ்ட் இதெல்லாம் அப்படித்தானே வருது இல்லையா, ஃபர்ஸ்ட் சாப்டர் இருந்து அவர் ரொம்ப நல்ல இதயம் உள்ளவர். அதனால நான் எப்படி உங்களை எல்லாம் கொல்லுவேன், அப்படிதான் இருக்கணும், பேஷனேட்டா தான் இருக்கணும் இல்லையா. நம்ம வந்து கம்பேஷனேட் ஃபார் த அதர் லிவிங் பீங். அவங்க எல்லாம் கொன்னா எனக்கு பாவம் வருமே, நான் எப்படி என்னோட தாத்தாவை கொல்ல முடியும், அது மாதிரி நல்ல உள்ளத்தோடு தான் இருந்தார். ஆனா அந்த பாசத்தையும் என்னது மிக எளிதாக துறந்தார். 18வது சாப்டர் மனசுக்குள்ள என்னது, எல்லாம் நீ சொல்றதுதான் கரெக்ட் கிருஷ்ணா, நீ என்ன சொல்றேன் நான் கேட்கிறேன் அப்படின்னு. அப்ப பகவானுக்காக அவர் எல்லாத்தையும் துறந்தார். நல்வினை அப்ப அந்த ஒரு கண்ணோட்டம் கூடி, என்னுடைய மக்கள், என்னுடைய பந்தம், பாசம், நான் அது இருக்கிறது எல்லாமே விட்டுட்டார். அப்படிதான் ஒருத்தரும் நம்ம எப்படி இருக்கணும். அதுக்கு சன்னியாசி வாங்கின்னு போனா சொல்லவே இல்லை கடவுள். ஜஸ்ட் ஓவரா இன்டல்ஜ் பண்ணாதீங்க, அவ்வளவுதான். ஒரு அளவுக்கு இன்டல்ஜ் பண்ணிட்டு நம்மளோட டியூட்டி பண்ணணும், அவ்வளவுதான், போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி சொல்றாரு. இல்லாட்டா நமக்கு தான் கஷ்டம், வேற ஒண்ணும் இல்ல. நமக்கு அப்புறம் ஒரு காலகட்டத்துல என்ன வரும், ஒரு இன்சல்ட் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று வரும். இவ்வளவு எல்லாம் வளர்த்து ஆளாக்கி பெருசாக்கி இன்னைக்கு எப்படி பேசிட்டான்ல, எப்படி பிஹேவ் பண்ணிட்டாலே, இவ்வளவு வீட்டுல இந்த மாதிரி நடக்கிறது. சோ இதெல்லாம் லைஃப் லெசன் தான். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ஏதோ ஒரு இதுல வந்து ஏதாவது சொல்லுவாங்க. மனசு கஷ்டம் யாருக்கு வரும், இந்த மாதிரி பந்தம் பாசம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வரும். அதனால நீங்க வந்து விட்டேத்தி உங்களோட டியூட்டி நல்லா பண்ணுங்க, எதிர்பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் வரும், நல்லது வந்தா சரி, வெரி குட், குட் லக். இல்லைன்னா வருத்தம் வராது. நம்ம வந்து சோர்ந்து போக மாட்டோம், வருத்தப்பட மாட்டோம். ஹாப்பியா பகவான் இடத்தில்
இது நம்பிக்கையோட இது அவருக்கு என்ன பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இருப்போம். இருந்தேன்னா நல்வினை தரும் மகாலட்சுமி முன்முகந்து எனக்கு மனமுகந்து மனமுகந்து அவருக்கு எல்லா வகையான உலக வளங்களையும் அளிக்கும் பாக்கியம் உடையவராக இருந்த போதும் லட்சுமி பகவான் எல்லாருமே யார்தான் வேண்ட மாட்டான் இல்லையா? லட்சுமி பகவான் எல்லாம் அவர் வந்தா எல்லாம் செல்வம் செழிப்பு எல்லாம் நிறைவு எப்பவும் வெற்றி அந்த மாதிரி ஒரு சுபிக்ஷம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருந்த போதும் அந்த வளங்கள் எதனையும் அவர் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை என்று சுகதேவி கோஸ்வாமி பரத மன்னரின் குணநலனை மிகவும் உயர்வாக இது யாரை பத்தி சொல்றார்? பரத மன்னரி. என்னது மகாலட்சுமியே எல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாங்க. அப்ப கூட அவர் என்னது இல்லை வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அந்த மாதிரி நான் வந்து ஐ வில் கோ அக்கார்டிங் டு வாட் கிருஷ்ணா சேஸ். அது மாதிரி எல்லா நல்ல குணங்களும் அவர்கிட்ட இருந்தாலும் என்னது அவர் வந்து எதை மிகவும் உயர்ந்ததாக போற்றுகிறார்? கிருஷ்ணருடையது. பரதமன்னர் இக்குணநலனை மிகவும் உயர்வாக போற்றுகின்றார். அவர் கூறுகிறார், மதுசூதனரான முழுமுதற் கடவுளின் உன்னத குணங்களினால் எவனொருவன் ஈர்க்கப்படுகின்றானோ அவன் பல மகரிஷிகளால் விரும்பப்படும் முக்தியையே சட்டை செய்வதில்லை என்றால் பின்னர் உலக வளங்களை பற்றி என்ன சொல்ல என்று. அப்படின்னா என்னது? கிருஷ்ணரை பற்றி நல்லா புரிஞ்சுட்டேன்னா எனக்கு கிருஷ்ணர் தான் போறோம். பாக்கி என்ன பெரிய ரிஷிமார்கள் என்னெல்லாம் வந்து முக்தி கொடுக்குறேன், அது இது மகாலட்சுமி உனக்கு எல்லாம் ஐஸ்வர்யங்கள் கொடுக்குறேன், அதெல்லாம் ஓகே செகண்டரி தான், எனக்கு அதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல. கிருஷ்ண பக்தி எனக்கு போறோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா அப்புறம் உலக வளங்களை பத்தி என்ன சொல்றது? அவருக்கு அவ்வளவு எல்லாத்தையுமே அதுதான் துறவு. பகவானே எனக்கு போறோம், பகவானுடைய சங்கம் போறோம் அப்படிங்க. சோ அதை விட அப்போ அதுக்கு என்னது ஈக்குவேட்டா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே கிடையாது. உலக வளங்களை பற்றி என்ன சொல்றது? அதெல்லாம் ஒண்ணுமே கேட்டுக்கவே மாட்டார். ஐ ஹோப் இது வந்து செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். எஸ். அப்ப இப்ப யாரு படிச்சா? பாம்னி மாதாஜி படி. பாம்னி மாதாஜி ஹரே கிருஷ்ணா படி. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்மஜ்டா இருக்குல்ல, படிங்க பாக்கலாம் ஜட்ஜ்மெண்டா. இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 6ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 28வது ஸ்லோகத்தில் சிவபெருமானால் உறுதி செய்யப்படுகிறது. அதில் அவர் தனது மனைவி சதியிடம், அன்பிற்குரிய சதியே, நாராயணன் கிருஷ்ணர் மீது இக்கூற்று எங்க படிக்கிறேன்? அதான மாதாஜி இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதம். இங்க நான் பாகவதம் 6ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகத்தில் சாரி மாதாஜி இல்ல மாதாஜி பாகவதம் ஹரே கிருஷ்ண மாதாஜி பாகவதம் 6ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகத்தில் மேலே கூறப்பட்டிருப்பது போன்று விருத்திராசனாலும் கூறப்படுகிறது. அதில் அவன் பகவானிடம், போற்றுதற்குரிய பகவானே, உமது உன்னத தொண்டினை விட்டு நீங்குவதன் மூலம் நான் துருவலோகத்திற்கு உயர்வு பெறலாம். அல்லாது இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உலகங்களின் ஆளுமையை பெறலாம். ஆனால் நான் அவற்றையெல்லாம் விரும்புவதில்லை. யோக சித்த பெறுதலையும் ஆன்மீக விடுதலையும் கூட நான் விரும்புவதில்லை. நான் விரும்புவதெல்லாம் உமது தொடர்பும் உமக்கு நிச்சயமாக செய்யும் உன்னத பக்தி தொண்டுமே ஆகும் என்று கூறுகிறார். இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 6ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 28வது ஸ்லோகத்தில் சிவபெருமானால் உறுதி செய்யப்படுகிறது. அதில் அவர் தனது மனைவி சதியிடம், அன்பிற்குரிய சதியே, நாராயணன் கிருஷ்ணா மீது பக்தியுடையவர்கள் எதற்கும் அஞ்சுவதில்லை. அவர்கள் மேலுலகங்களுக்கு உயர்வு பெற்றாலும், பௌதீக மார்க்கங்களிலிருந்து விடுதலை பெற்றாலும், அல்லது நரகலோகத்தில் வீழ்ந்த போதிலும், இதை போன்ற வேறு சூழ்நிலைகளில் சிக்கிக்கொண்டாலும் உண்மையில் அவர்கள் அஞ்சுவதில்லை. அவர்கள் நாராயணின் தாமரை திருவடிகளின் சரணங்களில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு பௌதிக உலகில் கிடைக்கும் எந்நிலையும் நன்னிலையே ஆகும் என்று கூறுகிறார். இதே கூற்று தேவலோக அதிபதியான இந்திரனாலும் கூட கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 6ஆம் கண்டம் 18ஆம் அத்தியாயம் 74வது ஸ்லோகத்தில் இந்திரன் அவனது அன்னை திதியிடம் கூறுகிறான், அன்பிற்குரிய அன்னியே,
எல்லா விதமான இச்சைகளையும் துறந்து பகவானின் பக்தி தொண்டில் மட்டுமே ஈடுபட்டு இருப்பவர்கள், தங்களது உண்மையான நலன்களுக்காக உழைக்கும் அவர்கள் வாழ்வின் நிறைவு நிலைக்கு வளர்ச்சியடையும் விஷயத்தில் கை தேர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். ஸ்ரீமத் ஒரு மாதாஜி நிறைய அந்த கூட்டம் நிறைய வந்துட்டே இருக்கும். அது இது ஃபுல் ஆஃப் இதுதான் எக்ஸ்பிளனேஷனே வேண்டாம், படிச்சுட்டே போயிட்டே இருக்கலாம். பட் ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இதுல வேற என்ன இருக்கு? ஹரே கிருஷ்ணா. பாகவதம் 6ஆம் காண்டத்தில் 11ஆம் அத்தியாயத்தில் 25வது ஸ்லோகத்தை இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க எக்ஸாம்ல எல்லாம். பட் எங்க கொடுத்திருக்கு அந்த ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க. மேல குறிப்பிட்டு என்ன கொடுத்திருக்கு போன்ற விருத்ராசுரன் கதை கொடுத்திருக்கு. அதுலயும் அவர் என்ன சொல்றாரு, விருத்ராசுரன் என்னது, அவர் அதை என்ன பகவான் என்ன சொல்றார், எனக்கு வந்து உன்னது தொண்டின் நீ என்னது உன்னத தொண்டினை விட்டு நீங்குவதன் மூலம் நான் துருவலோகத்திற்கு உயர்வு பெறலாம். உங்களுக்கு தொண்டு பண்ணி நான் என்னது என்ன நல்ல பொசிஷன் நீங்க அனுப்புவீங்க, கரெக்ட் இல்லை? பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உலகங்களின் ஆளுமையே பெறலாம். நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்து எல்லாத்தையும் உலகத்தை நீ ஆளு வேணா, நீங்க அந்த மாதிரி கொடுப்பீங்களா இருக்கும். இப்ப பிரபஞ்சத்துல அனைத்து பெறலாம். ஆனால் நான் அவற்றை எல்லாம் விரும்புவது இல்லை. என்னத்துக்கு? யோக சித்திகள் பெறுதலையும் ஆன்மீக விடுதலையும் கூட நான் விரும்புவது இல்லை. யோக சித்தியால என்னெல்லாம் பண்றாங்க இல்லையா, தண்ணீர் மேல் நடப்பேன், காற்றில் மிதப்பேன், என்னெல்லாம் இருக்கு, காற்றில் நடப்பேன், தண்ணீரில் மிதந்தேன், அதெல்லாம் கூட நான் விரும்புறது இல்லை. அப்போ என்னது வேற என்ன விரும்புறாரு? அப்போ நான் விரும்புவதெல்லாம் உமது தொடர்பு, உங்களை விட்டு நீங்க போக கூடாது. நான் எப்பவுமே உங்க கூட சங்கத்துல இருக்கணும், உங்களுக்கு தொண்டு புரியணும். உமது நித்தியமாக செய்யும் உன்னத பக்தி தொண்டுதான் எனக்கு வேணும். உங்க சமீபத்துல இருக்கணும், சமீபம்னு கூட இருக்கணும், என்ன உங்களுக்கு நித்தியம் எனக்கு தொண்டு புரியணும். இது மாத்திரம் எனக்கு அருளுங்க, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற இதே கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 6ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயத்தில் 25வது ஸ்லோகத்தில் சிவபெருமானும் இந்த மாதிரி உறுதி செய்யறது அது வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? அதில் அவர் தனது மனைவி சத்தியிடம், அன்பிற்குரிய சத்திய நாராயணன் கிருஷ்ணர் மீது உடையவர்கள் எதற்கும் அஞ்சுவதில்லை. பிகாஸ் பகவானே உறுதி சொல்றாரு, என்னுடைய பக்தர்கள் அழிவதில்லை, நான் எப்பவுமே உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பேன். அப்போ அவங்க வந்து பயம் வேண்டாம், அபயம். நம்ம பார்த்தோம் இல்லையா, அபயம் சத்வசம் சுத்திர்னு வரும் அந்த ஸ்லோகம். எப்ப என்னது ஒரு நல்ல குவாலிட்டி என்னது, பகவானிடத்தில் நம்பிக்கை வைக்கணும். அது வந்து எந்த விதமான பயத்தையும் போக்கிவிடும். ஏன்னா அவர் இருக்கா என்ன பாத்துக்கிறதுக்கு அப்படின்னு. சோ அவருடைய பக்தர்கள் யாரும் அஞ்சுவதில்லை. அவர்கள் மேலுலகங்களுக்கு உயர்வு பெற்றாலும், பௌதிக மாசுகளில் இருந்து விடுதலை பெற்றாலும், என்ன கிடைச்சாலும் பெரிய ஒரு பிரம்ம பொசிஷன் கிடைச்சாலும் சரி, இல்லை இந்த பௌதிக மாசுக்களையும் விடுதலை பெற்று நல்ல ஒரு ஆன்மீகத்துல இருந்தாலும் சரி, அல்லது நரகலோகத்தில் விழுந்த போதிலும், இல்லை நரகலோகத்தில் இருந்தாலும், இதை போன்ற வேறு சூழ்நிலைகளில் சிக்கிக் கொண்டாலும், எந்த ஒரு கஷ்டமான நிலையில இருந்தாலும் என்னது, உண்மையில் அவர்கள் அஞ்சுவதில்லை. எந்த பொசிஷன்ல எப்படி இருந்தாலும் சரி. இப்ப நம்மளே நம்ம இதுல பார்க்கலாம், பக்தர்களா இருப்பாங்க, ஆனா நாட் தட் தே ஆர் வெரி ஹாப்பி. வீட்டுல வந்து மனைவி வந்து உடம்பு முடியாம இருப்பாங்க, பசங்க பார்க்க மாட்டாங்க, பண வசதி இருக்காது, அப்புறம் பெரியவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கும் உடம்பு முடியாது. அந்த மாதிரி ஃபேமிலிஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனாலும் பொறுப்பு எழுத்துட்டு அவங்க வந்து ஷூ எல்லாம் பண்ணாம வெறுத்து எடுத்துப்பாங்க லைஃப். இவங்களுக்கு உழைச்சு கொட்டும். இந்த மாதிரிலாம் வார்த்தையே வராது. அம்மா அப்பாவையும் சுசுரிச்சு அழகா பண்ணி, வைஃப் உடம்பு முடியாதவ, ரொம்ப நாளா உடம்பு முடியாது, அவங்களுக்கும் சுசுறு. அப்ப பகவான் பக்தியும் இருக்கு அவங்களுக்கு, பண வசதியும் கிடையாது, ஒண்ணும் இல்ல. அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதோ அந்த ஒரு பார்த்தேன் நான். இவ்வளவு பொறுமை இல்ல அவங்களுக்கு அப்படின்னு நினைச்சு. ஆனா பக்தி மேலோங்கி இருக்கு. அவரை வந்து நம்புறாங்க, பக்தி கடவுள் எனக்கு நல்லதுதான் அருள்வார் அப்படின்னு. சோ என்னது, அந்த மாதிரி எது போன்ற வேறு சூழ்நிலையிலையும் சிக்கிக் கொண்டாலும் உண்மையில் அவர்கள் அஞ்சுவதில்லை. ஏன்? பகவான் மீது அவ்வளவு நம்பிக்கை. அவர்கள் நாராயணரின் தாமரை திருவடிகளில் சரணடைந்திருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு பௌதிக உலகில் கிடைக்கும் எந்நிலையிலும் நன்னிலையே ஆகும் என்று கூறுகிறார். எந்த நிலையில இருந்தாலும் தேர் ஹாப்பி. நமக்கு பாக்குறவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், ஆனா அவங்களுக்கு ஒன்றும் அது ஒரு பெரிய இதா தெரியாது. சோ அந்த மாதிரி இது ஊர் பக்கத்துல தான் பார்த்தேன், இங்க இல்ல. தேர் இது எங்க பார்த்தேன்னா இந்த பாலக்காடு ஸ்டேஷன் பக்கத்துல சமயம் இது வரைக்கும் வருது. நூரணி கிராமத்துல நாங்க போயிருந்தோம், தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு போனோம். பாக்குறதுக்கு கஷ்டமா இருந்தது, எப்படி வருது மேனேஜ் பண்ண. ஆனா அவருக்கு அது கஷ்டமாவே தெரியல. சோ என்ன வேற எந்த நிலையும் அவர் வந்து கம்பேர் பண்ணாம, நான் ஹாப்பியா தானே இருக்கேன், இதுதான் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நடக்கிறார். எந்த நன்னிலையும் அவர் வந்து என்னது கிடைக்கும், பௌதிக உலகில் கிடைக்கும் எந்நிலையும் நன்னிலையே, எனக்கு என்ன நிலை கிடைச்சாலும் அது நன்னிலையே என்று ஆகும் என்று கூறுகிறார்.
இதே கூற்று திரும்பி என்னது தேவலோக அதிபதியான இந்திரனாலும் கூட கூறப்படுகிறது. இந்திரன் என்ன சொல்றாரு? இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 6ஆம் காண்டம் 18ஆம் அத்தியாயத்தில் 74வது ஸ்லோகத்தில் இந்திரன் என்ன சொல்றார்? அவர் அன்னை திதியிடம் அன்பிற்குரிய அந்நிய எல்லா விதமான இச்சைகளையும் தொடர்ந்து பகவானின் பக்தி தொண்டில் மட்டுமே ஈடுபட்டு இருப்பவர்கள், தங்களது உண்மையான நலன்களுக்காக உழைக்கும் அவர்கள் வாழ்வின் நிறைவு நிலைக்கு வளர்ச்சி அடையும் விஷயத்தில் கை தேர்ந்தவர்களாக கருதப்படுகிறது. ஏன்னா பகவானை நினைத்துன்னு அவங்க எல்லாம் பண்றாங்க, எல்லா டியூட்டியும் பண்றாங்க, உழைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அவங்களுக்கு அதுல அவுட்கம் என்ன வந்தாலும் சரி, அவங்க அதுல பாதர் பண்ணாம தேர் ஆல்வேஸ் இன் ஹாப்பி பொசிஷன். வேற நம்ம பகவானிடத்தில் நம்பிக்கை இல்லாம நான் பண்ணணும், நான் வேலைக்கு போனாதான் எல்லாம் சம்பளம் வரும், ஐ வில் ட்ரை வெரி ஹார்ட் அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்? அதுல வீழ்ச்சி வரும். வீழ்ச்சினா என்னது? சில சமயம் ஒழுங்கா நம்ம எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது, இல்ல சம்பளம் வந்தாலும் நல்ல போனஸ் கிடைச்சாலும் அப்புறம் ஒரு வியாதி வரும், வந்ததெல்லாம் போயிடும், இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். நம்ம ஏதோ எதிர்பார்ப்போம், அதுல பெரிய மனக்கோட்டையே கற்பனை பண்ணிருப்போம், ஆனா அது நிறைவேறாம போகும். அதுல அப்புறம் இடி விழுந்தா போல அப்புறம் உதோன்னு அழ வேண்டாம். ஆனா பக்தனா இருக்கிறவன் என்னது? எது கிடைத்தாலும் எனக்கு சம்மதம். அவர்கள் வாழ்வின் நிறைவு நிலை வளர்ச்சி அடைந்து வெரி கண்டென்டட், வெரி ஹாப்பி. என்ன எனக்கு கிடைச்சிருக்கோ அதுல சந்தோஷம். அந்த மாதிரி விஷயத்தில் கை தேர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். இதெல்லாம் சிம்பிள் தான். எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அடுத்த பாமி திரும்பி கிழந்து யாரு? சுதந்திர தேவமதிச்சு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் சொல்லிட்டு இருக்கேன். அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. படிங்க. இதே கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் அத்தியாயம் 25வது. ஏன் மாதாஜி? 6ஆம் அத்தியாயம் மாதாஜி. இதே இப்ப நம்ம இதுதானே மாதாஜி படிக்கணும். பேஜ் 39. 39ல 25வது ஸ்லோகம். அதுக்கு முன்னாடி 6ஆம் அத்தியாயம். நீங்க அது வெறும் அத்தியாயம் சொன்னால், நான் 6 சொன்னேன். 6ஆம் அத்தியாயம். சரி மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகத்தில் பிரகலாத மகாராஜா கூறுகிறார், தெய்வ நம்பிக்கையற்ற குடும்பத்தில் பிறந்துள்ள எனது அன்பிற்குரிய நண்பர்களே, நீங்கள் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை மகிழ்ச்சுற செய்தீர்கள் என்றால் இவ்வுலகில் அரியது என்று உங்களுக்கு எதுவும் இல்லை. அதாவது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் உங்கள் மீது மகிழ்ச்சி அடைந்தார் என்றால் உங்கள் உள்ளத்தில் உள்ள ஆசை எதுவாயினும் அது ஐயத்திற்கிடமின்றி நிறைவேற்றப்படும். இவ்வாறு இருக்க பலன் தரும் செயல்களின் பயன்களால் உங்களை உயர்த்தி கொள்வதனால் என்ன பயன்? அப்பலன் தரும் செயல்களின் பயன்கள் ஜட இயற்கையில் முக்குணங்களால் எல்லா நிகழ்வுகளிலும் தாமே எய்தப்படும் பலனன்றோ? மேலும் ஆன்மீக விடுதலை அல்லது பௌதீக பந்தத்திலிருந்து பெறும் விடுதலை என்பதனாலும் என்ன பயன்? நீங்கள் எப்பொழுதும் பரமபுருஷ பகவானின் கீர்த்திகளை ஓதிக்கொண்டும் பகவானின் தாமரை திருவடியில் உள்ள அமிர்த ரசத்தை சுவைத்துக் கொண்டும் இருப்பீர்கள் என்றால் மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் எதுவும் தேவையில்லை என்றோ என்ற பிரகலாத மகாராஜாவின் கூற்றிலிருந்து பகவானின் உன்னத கீர்த்திகளை ஓதுகின்றதை கேட்கின்ற ஒருவன் புண்ணிய செயல்களின் பலன்கள், கேள்விகள், பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை பெறுதல் என்பதான அனைத்து வகையான பௌதீக நன்மைகளையும் ஏற்கனவே கடந்தவனாகின்றான் என்பது தெளிவாக உணரப்படுகின்றது. சொல்லட்டுங்களா மாதாஜி? அதே போன்று அதே 7ஆம் காண்டம் 8ஆம் அத்தியாயம் 42வது ஸ்லோகத்தில் பகவான் நரசிம்ம தேவரை தேவர்கள் பிரார்த்திக்கும் பொழுது தேவேந்திரன் கூறுகிறான், வேள்வி சடங்குகள் செய்வதில் எங்களது பங்கு பற்றி இவ்வசுரர்கள் பேசுகின்றனர். ஆனால் நரசிம்ம தேவராக நீர் தோன்றியதன் மூலம் பயங்கரமான அச்சங்களில் இருந்து எம்மை காத்துள்ளீர்கள். உண்மையில் கேள்விகள் செய்வதில் எங்களது பங்கு உண்மைக்குரியவனே ஆகும். ஏனென்றால் ஏனென்றால் நீரே எல்லா வேள்விகளின் பரம அனுபவிப்பாளர் ஆவீர். நீரே ஒவ்வொரு ஆத்மாவின் பரமாத்மாவாக இருப்பதால் நீரே எல்லாவற்றின் உரிமையாளரும் ஆவீர். நீண்ட நெடுங்காலமாக இவ்வசுரன் இரண்யகசுபின் மீதான அச்சத்தினால் எங்கள் இதயங்கள் நிரப்பப்பட்டிருந்தன. ஆனால் நீர் எங்கள் மீது பேரன்புடையவர் ஆதலினால் இவனை கொன்றதன் மூலம் நீர் எமது இதயங்களில் உள்ள அச்சத்தை நீக்கினீர் மற்றும் உம்மை எமது உள்ளங்களில் மீண்டும் இடம்பெறச் செய்யும் வாய்ப்பினையும் எங்களுக்கு நீர் அளித்துள்ளீர். பகவானான உனது
உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ள எங்களுக்கு அசுரர்களால் எங்களிடமிருந்து அபகரித்து செல்லப்பட்ட அனைத்து செல்வங்களும் ஒன்றுமில்லாதவை ஆகும். பக்தர்கள் முக்தியை பற்றியே கவலைப்படாதவர்கள் என்றால் பிறகு இப்பௌதீக வளங்களை பற்றி என்ன சொல்ல இருக்கிறது? உண்மையில் நாங்கள் வேள்விகளின் பயன்களை அனுபவிப்பவர்கள் அல்ல. எங்களின் ஒரே கடமை எப்பொழுதும் உமது தொண்டில் ஈடுபடுவதே ஆகும். ஏனென்றால் நீரே எல்லாவற்றையும் அனுபவிப்பீர் ஆவீர். போறோம் தொட்டில் இல்ல தொண்டில். தொட்டில்லாம் வந்துடுது மாதாஜிக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதுல என்ன சொல்லி இதேதான் ஒருத்தர் என்ன சொல்றாங்க. இப்ப என்னது யாரோட? பிரகலாத் மகாராஜா. அவரோட ஸ்டோரி தான் எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன சொல்றார்? தேவிக்கு நம்பிக்கையற்ற குடும்பத்தில், ராட்சச குடும்பத்தில் அவர் பிறந்திருந்தாலும் அவர் வந்து என்னது, எனது அன்பிற்குரிய நண்பர்களே, நீங்கள் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை மகிழ்ச்சியுற செய்தீர்கள். யாரு? அவர் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் அது எல்லாம் அசுரகுல பசங்க தான். எல்லாம் வந்து இரணிகட்சி வேணுமான்னு சொல்லி கொடுத்துட்டு அதை சொல்லிட்டு இருந்த குழந்தைகளை எல்லாம் திருத்திட்டார். இல்ல நாராயணே நமக அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. சோ நீங்க வந்து எல்லாமே வந்து அன்பிற்குரிய நண்பர்களே, நீங்கள் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை மகிழ்ச்சி செய்தீர்கள், நாராயண நமக சொல்லிட்டீங்களே அப்படின்னு. என்றால் இவ்வுலகில் அரியது என்று உங்களுக்கு எதுவும் இல்லை. அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா என்னது, எல்லாமே கிடைத்து விடும் உங்களுக்கு. கிடைக்க என்னது எதுவுமே வந்து அதுக்கு ஈக்குவேட்டே பண்ண முடியாது, உங்களுக்கு எல்லாம் கிடைத்து விடும். அப்புறம் அதாவது பரமஹம்ச பகவான் கிருஷ்ணர் உங்கள் மீது மகிழ்ச்சி அடைந்தார் என்றால் உங்கள் உள்ளத்தில் உள்ள ஆசை எதுவாயினும் அது ஐயத்திற்கிடமின்றி நிறைவேற்றப்படும். இவ்வாறு இருக்க பலன் தரும் செயல்களில் பயன்களால் உங்களை உயர்த்தி கொள்வதனால் என்ன பயன்? பலன் நோக்கு செயல்கள். இப்பதான் சொல்றோமே, நம்ம வந்து பகவான் 1 லட்சம் கேட்பேன், ப்ளீஸ் 1 லட்சம் கூட இல்ல 1 கோடின்னு கேட்கலாமே. இப்ப காலத்துல லட்சத்துக்கு எல்லாம் வேல்யூ இல்லையே. எனக்கு 1 கோடி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? ஒரு வீடு வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம், அப்படி இப்படிம்பாங்க. இல்ல 1 கோடியில முடியாது மாதாஜி, 5 crores. ஓகே, பகவான் நீ இவ்வளவு நல்ல பக்தி பண்ற, இவ்வளவு ஸ்லோகம் பண்ற, நான் ஒரு 10 இல்ல 50 crores 100 crores கொடுக்கலாம்னு நீ பிச்சை காசு ஒரு 10 crores கேட்டியே அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால கேட்க கூடாது. நம்ம வந்து அதுக்கு பகவானை நினைக்கலாம். பகவான் எனக்கு என்ன தகுதி உண்டோ அவர் பார்த்து கொடுப்பார். எனக்கு தகுதி இருந்தால் கண்டிப்பா கொடுப்பார். கொடுக்கலன்னா அவர் நாம இன்னும் பக்குவப்படலாம்னு அர்த்தம். அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா லைஃபை வந்து ஸ்மூத்தா எடுத்து போடலாம், ஏமாற்றம் கிடையாது. சோ அதாவது பரமஹம்ச பகவான் கிருஷ்ணர் உங்கள் மீது மகிழ்ச்சி அடைந்தார் என்றால் எப்ப மகிழ்ச்சி அடைவார்? நம்மளுடைய தொண்டு சரியா கரெக்டா 100% மனசு இருத்தி, நாம ஒரு பேருக்கு வேண்டி இல்லை, யாருக்கும் காட்டுறதுக்கு வேண்டி இல்லை, மனசார நான் வந்து பகவானை நம்புறேன், அவருக்கு தொண்டு புரியறேன், அந்த மாதிரி பண்ணினோம்னா தான் மகிழ்ச்சி அடைவர். அவன் என்றால் உங்கள் உள்ளத்தில் உள்ள ஆசை எதுவாயினும் அது ஐயத்திற்கிடமின்றி நிறைவேற்றப்படும். அந்த மாதிரி பக்தி வந்துடுத்துனா நம்ம வந்து நான் கரோட்பதி ஆனோம் அதெல்லாம் ஆசையே வராது. பகவானே நான் உன்னை திருப்திப்படுத்துறோம், ஐம் தாசானுதாசை, இதுதான் ஆசையே இருக்கும். அது அவர் வந்து நிறைவேற்றி வைப்பார். நம்மளோட ஆசைகள் எல்லாமே மாறிவிடும். அவரை திருப்திப்படுத்துற ஆசை தான் நமக்கு வருமே தவிர வேற பௌதிக சம்பந்தமா நமக்கு ஆசையும் வராது. என்ன அந்த மாதிரி டைம்ல என்ன ஆசை வருதோ அதை நிறைவேற்றவும் படும். இவ்வாறு இருக்க பலந்தரும் செயலின் பயன்களால் என்ன பிரயோஜனம்? நமக்கே அந்த ஒரு கல்லும் ஒரு என்ன பொண்ணும் எல்லாம் சேர்ந்தானே எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடும். அதெல்லாம் நமக்கு ஒன்றும் பிரயோஜனப்படாது அப்படின்னு. சோ நிறைவேற்றப்படும். இவ்வாறு இருக்க பலந்தரும் செயல்களின் பல பயன்களால் உங்களை உயர்த்தி கொள்வதனால் என்ன பயன்? அப்பலந்தரும் செயல்களின் பயன்கள் ஜட இயற்கையில் முக்குணங்களால் எல்லா நிகழ்வுகளிலும் தாமே எய்தப்படும் பலனன்றோ என்னது? அப்பலந்தரும் செயல்களின் பல பயன்கள் முக்குணங்கள் வச்சுதான் அதெல்லாம் எல்லாமே நடக்கிறதே. அப்ப அதுக்கும் பகவான்றது கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஆல்ரெடி நான் வந்து ரஜோ குணத்துல இருக்கேன், தமோ குணத்துல இருக்கேன், சத்துவ குணத்துல இருக்கேன், ஏதோ ஒரு ரியாக்ஷன் வரதான் செய்யும். அது ஆல்ரெடி பல்நோக்கு செய்வாங்க, நான் அனுபவித்துன்னு தான் இருக்கேன். அதுக்கு பகவானை வந்து இழுத்து பகவான் நீ அதெல்லாம் பண்ணி கொடுக்குன்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. மேலும் ஆன்மீக விடுதலை அல்லது பௌதிக பந்தத்திலிருந்து பெறும் விடுதலை என்பதனாலும் என்ன பயன்? எனக்கு ஆன்மீக விடுதலை வேணும், ஆன்மீகத்துக்கு போறதுக்கு விடுதலை வேணும், பௌதிக பந்தத்திலையும் இதெல்லாம் கேட்கவே விடாது. நான் தகுதி பெற்றிருந்தா எனக்கு ஆட்டோமேட்டிக்கா கொண்டு என்னோட டியூட்டி ஒன்லி டு ப்ரே டு கீப் ஹிம் ஹாப்பி. எல்லாம் அவருக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும், அவருக்கு எல்லாம் என்னெல்லாம் பிடிச்ச பொருள், ஆனியன் கார்லிக்கை தவிர பாக்கியெல்லாம் அப்கோர்ஸ் நான்வெஜ் இதை தவிர அவருக்கு நித்தியம். நமக்கு பசிக்கிறத 4 டைம் சாப்பிடுறோமே, அவருக்கு பசிக்காதா? அது குழந்தை உருவத்துல நம்ம என்னது நந்த பாலகோபால் வச்சுன்னா போறோம், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அது வரும். ஐயோ குழந்தை இருக்கே, அந்த குழந்தைக்கு பசிக்குமே. நம்ம வீட்டுல குழந்தை இருந்தா எப்படி கவனிச்சுப்போம், அது போல பகவானே நம்ம வந்து குழந்தையா நினைச்சுன்னு பார்த்தோம்னா நிறையவே பண்ணட்டும். பெரிய உருவம் எடுத்து கடவுளா நினைச்சுன்னா அவ்வளவு நமக்கு ஒரு பக்தி இருக்கும். இது நம்ம வந்து அம்மா ஸ்தானத்துல நம்ம வந்து அந்த குழந்தைய அந்த பகவானை வழிபட்டோம்னாக்கா வேளாவேளைக்கு அதற்கு ஏதாவது கொடுக்கணும். கொஞ்ச நேரம் ஆயிடுத்தே, தண்ணி தாகம் எடுத்துருக்குமே, தண்ணி இருக்கா எல்லாம் பார்த்து நம்ம வந்து, அப்புறம் பால் வச்சா கூட நல்ல சூடு பதம், ரொம்ப சூடெல்லாம் பகவானுக்கு பக்கத்துல வைக்க, சூடா குடிச்சு நாக்கு வெந்து கொடுத்தனா, இந்த மாதிரி வந்து பார்த்து நம்ம பண்ணிடுவோம். சோ இந்த இது பகவானை திருப்திப்படுத்துற செயலை நம்ம வந்து இறங்கிடுவோம். சோ அப்ப என்னது, வேற இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஆசையப்பட மாட்டோம். நீங்கள் எப்பொழுதும் பரமபுருஷ பகவானின் கீர்த்திகளை ஓதிக்கொண்டு பகவானின் தாமரை திருவடிகளில் உள்ள அமிர்த ரசத்தை சுவைத்துக் கொண்டும் இருப்பீர்கள்.
என்றால் மேலே கூறப்பட்டிருக்க எதுவும் தேவையில்லை. எதுவுமே எப்பவுமே பகவானை வந்து திரும்ப அப்ப வேற ஒண்ணும் எதை வந்து இப்படி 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 கேரட் காட்டி இது வேணுமா அது வேணுமா உனக்கு இது கிடைக்கும் அது கிடைக்கும் நீ இதை பண்ண அதை அவசியமே கிடையாது. நான் எனக்கு ஃபுல் நம்பிக்கை. நான் வந்து கிருஷ்ணரை நல்லா திருப்திப்படுத்துறேன். ஏன்னா நம்ம லைஃப்ல அதை தெரியும், டிஃபரன்ஸ் தெரியும். அண்ட் யூல் கெட் சாட்டிஸ்ஃபைட். அப்போ வேற ஒன்னும் பதவி உயர்வு மார்க்கு பணம் எது வந்தாலும் we don't bother. கிருஷ்ணர் கொடுப்பார், கிருஷ்ணர் கொடுக்கிறார், கொடுத்துதான் இருக்காரு, கொடுத்தாயாச்சு, இனியும் கொடுத்துட்டு இருப்பார். எனக்கு அது போறோம் அப்படின்னு வந்து வேற பலன்கள்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க மாட்டோம் என்று பிரகலாத மகாராஜாவின் கூற்றிலிருந்து பகவானின் உன்னத கீர்த்திகளை அது உணர முடியாது. நமக்கு ஒரு கூற்றா நம்ம வந்து சொல்றாங்க, ஒருத்தர் எப்படி சொல்றாங்கன்னு. உன்னத கீர்த்திகளை ஓதுகின்றதை கேட்கின்ற ஒருவன் புண்ணிய செயல்களின் பலன்கள், கேள்விகள், பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெறுதல் என்பதான அனைத்து வகையான பௌதிக நன்மைகளையும் ஏற்கனவே கடந்து விடுகிறான். இனிமேதான் கிடைக்கணும்னு இல்ல, ஆல்ரெடி எனக்கு பகவான் இப்ப திருப்திப்படுத்தி என்னோட லைஃப்ல எல்லாம் ஒரு பக்தனும் வந்து அனுபவிக்கணும். அது பண்ணணும். இது வந்து அனுபவப்பட்டு நம்ம வந்து ஒருத்தருக்கும் ஒரு டிஃபரெண்ட் அன்னைக்கே நம்ம டிஸ்கஸ் பண்ணுமே, எல்லாரும் எல்லாரோட லைஃப்லயும் வரும் அது. அப்ப அது வந்து ஒரு தேங்க்ஸ் கிவிங் ப்ரேயரா நம்மளோட இருக்கணும். இவ்வளவு எல்லாம் கொடுத்துட்டீங்களே, நான் என்ன கொடுத்தேன், நான் என்ன பண்ணினேன்னு சொல்லிட்டு எனக்கு இவ்வளவு எல்லாம் அருளிடுறீங்க. அப்ப நான் தான் கடனாளி, நான் தான் உங்களுக்கு வந்து இன்னும் கடன் பட்டிருக்கேன். உங்களுக்கு திருப்திப்படுத்துறதுக்கு நான் தான் பகல் என்ன இரவு பகல் பார்க்காம நான் வந்து உழைக்கணும். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை தான் நம்ம வந்து சேவை புரியணும். அனைத்து வகையான பௌதிக நன்மைகளையும் ஏற்கனவே கடந்தவனாகினான் என்பது தெளிவாக உணரப்படுகிறது. இதே போன்று வேறொரு கூற்று அதே 7ஆம் காண்டம் 8ஆம் அத்தியாயத்தின் 42வது ஸ்லோகத்தில் பகவான் நரசிம்ம தேவரை தேவர்கள் பிரார்த்திக்கும் பொழுது தேவேந்திரன் என்ன சொல்றார், வேள்வி சடங்குகள் செய்வதில் எங்களது பங்கு பற்றி அசுரர்கள் பேசுகின்றனர். ஆனால் நரசிம்ம தேவராக நீர் தோன்றியதன் மூலம் பயங்கரமான அச்சத்தில் இருந்து எம்மை காத்தருளி. அவரை பார்க்கறதுக்கு ஆக்ரோஷமா இருப்பார், ரொம்ப ஒரு இதா இருப்பார். ஆனா உள்ளூர் எப்படி ரொம்ப நயம், ரொம்ப வந்து சாஃப்ட் ஹார்ட்டட். நம்ம என்ன வேணாலும் கொடுப்பாரு. நம்ம அவரை வந்து பிரார்த்தனை செய்யும்போது பௌதிக விஷயங்களும் நமக்கு மைண்டுக்கு வரவே வராது. ஆன்மீகத்துல முன்னேறணும், அவரே தொழணும், இதுதான் நமக்கு மைண்ட்லயே வரும். அதெல்லாம் நிறைவேற்றுவார். ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட் நரசிம்மதேவர். ஈஸியா வந்து அவரை வந்து எளிதில் வந்து என்னது அவருடைய அன்பை பெறலாம் அப்படி. ஆனால் நரசிம்ம தேவராக நீர் தோன்றியதன் மூலம் பயங்கரமான அச்சங்களிலிருந்து எம்மை காத்துள்ளீர். உண்மையில் வேள்விகள் செய்வதில் எங்களது பங்கு உமக்குரியவனே. அதான் நம்ம வந்து எல்லாமே பகவான் நரசிம்ம தேவருக்கு தான் பரமாத்மாவுக்கு அந்த வேள்வி எல்லாம் பண்றோம். யாருக்கு போய் சேர்றது, ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேள்வியிலையும் நம்ம அந்த ஸ்லோகம் சொல்லுவோம். யாருக்கு போறது, பரமாத்மாவுக்கு போறதுன்னு. அப்ப என்னது, இது நரசிம்ம தேவர் அவதாரத்துல வந்தாலும் இதெல்லாம் உமக்கு தான் போறது. ஏன்னா அது யாரு மூலம், யாரு, கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் இந்த ஃபார்ம் ஆஃப் நரசிம்ம தேவர். அது நீங்க பரமாத்மா சொல்லலாம், கிருஷ்ணர் சொல்லலாம், அந்த மாதிரி. சோ ஆனால் நரசிம்ம தேவராக நீ தோன்றியதன் மூலம் பயங்கரமான அச்சங்களிலிருந்து எம்மை காத்துள்ளீர். உண்மையில் வேள்விகள் செய்வதில் எங்களது பங்கு உமக்குரியது. நாங்க பண்றோம், ஆனா இது எல்லாமே பங்கு யாருக்கு, போக்தா. இது போக்தா யாரு, நீங்க தான். அனுபவிப்பாளர் யாரு, கிருஷ்ணர், நீங்க தான். இந்த நரசிம்ம தேவருக்கே சொல்றாங்க. ஏனென்றால் இது யாரு சொல்ற, பிரம்மா பகவான் பிரம்மா தானே சொல்றார், இந்திரன் சொல்றார். சாரி. அப்ப என்னது, அனுபவிப்பாளர் நீரே ஒவ்வொரு ஆத்மாவின் பரமாத்மாவாகவும் இருப்பதால் நீரே எல்லாவற்றின் உரிமையாளராகவும் ஆவீர். நீண்ட நெடுங்காலமாக இவ்வசுரன் இரண்யகசிபின் மீதான அச்சத்தினால் எங்களது இதயங்கள் நிரப்பப்பட்டிருந்தன. அவங்களோட அட்டுழியை தாங்க முடியாம நாங்களாம் பயந்துட்டு அவரோட துன்பப்பட்டு இருந்தோம். ஆனா நீங்க பரமாத்மா இருந்து எல்லாரோட உடல்லயும் இருக்கும் போது உங்களுக்கு தெரியறது எங்களோட எல்லா கஷ்டங்களையும் தெரிஞ்சு. ஆனால் நீர் எங்கள் மீது பேரன்புடையவர் ஆதலினால் இவனை கொன்றதன் மூலம் நீர் எமது இதயங்களில் உள்ள அச்சத்தை நீக்கினீர். ஒரு பயம், எங்களுக்கு ஒரு பயம், இவ்வளவு அப்புறம் இதா இருக்கானே, அட்டுழியம் பண்றானே அப்படின்லாம் ஒரு இருந்து. அப்ப எல்லாரோட மனசுல, எங்க நல்லவர்களோட மனசுல என்ன இருந்தோ அது நீங்க புரிஞ்சுட்டீங்க. ஏன்னா பிகாஸ் யூ ஆர் தேர் இந்த எல்லாரோட ஹார்ட். நீங்க தான் முதல் என்னது உரிமையாளர். என்ன கொடுத்துருக்க, உரிமையாளர், எல்லாவற்றையும் உரிமையாளர். நம்ம இருக்கோம் ஆஸ் ஆத்மா, நம்ம செகண்டரி தான், ப்ரொப்ரைட்டர். முதல் ப்ரொப்ரைட்டர் யாரு, அந்த பரமாத்மா who is there in all the living beings. நீங்க அப்போ உங்களுக்கு தெரியறது, எங்களுக்கு நாங்க துன்பப்படுறோம், நல்லவர்களாக நாங்க துன்பப்படுறோம். யார் காரணம், அந்த ஹிரண்யகசிபு காரணம். அப்ப அது வந்து எங்கள் மீது அவ்வளவு கருணை காட்டி நீங்களே வந்து முன் வந்து இதெல்லாம் வந்து ஒரு அவதாரம் எடுத்துட்டு நரசிம்ம அவதாரம் எடுத்து அவரை ஒழிக்கிறீர்கள். அப்படி எங்கள் மீது பேரன்புடையவர் ஆதலினால் இவனை கொன்றதன் மூலம் நீர் எமது இதயங்களில் உள்ள அச்சத்தை நீக்கினீர். மற்ற உண்மை எமது உள்ளங்களில் மீண்டும் இடம்பெற செய்யும் வாய்ப்பினையும் எங்களுக்கு நீர் அளித்துள்ளீர். திரும்பி வந்து பகவானின் நம்பிக்கையோட நான் சிறைப்பிடித்து விட்டேன். இந்த சௌராஷ்டகம்லாம் நம்ம படிக்கிறோமே, அது ரொம்ப எப்பவுமே படிச்சு பார்க்கலாம், ரொம்ப இதா இருக்கும். சோ நம்ம திரும்பி வந்து பகவானை நம்ம இதயத்துக்குள்ள இப்படி கட்டி வந்து தி பெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கணும்.
பகவானான உமது உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ள எங்களுக்கு அசுரர்களா எங்களிடமிருந்து அபகரித்து செல்லப்பட்ட அனைத்து செல்வங்களுக்கும் ஒன்றுமில்லாதவையாகும். என்னெல்லாம் அபகரிச்சு போனாங்க, எவ்வளவு யாகம் யஜ்ஞத்தெல்லாம் உடைத்து துன்புறுத்தினாங்க. அதெல்லாம் போட்டு பரவாயில்ல, எல்லாமே அது போனதை பத்தி எங்களுக்கு வருத்தமும் இல்லை, அதை பத்தி நாங்க சிந்தனை பண்ணல. ஏன்னா இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது என்னது, நீங்க அவரை அழித்து எவ்வளவு நல்ல ஒரு விஷயத்த பண்ணிருக்கீங்க. இதெல்லாம் நாங்கள நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கஷ்டத்துல இருப்போமே தான் நினைச்சிருந்தோமே தவிர இதுல மீட் எப்படி வருதுன்னு தெரியாது. அது நீங்க ஒரு நொடியில பண்ணிட்டீங்க. அப்ப எங்களுக்கு போனதை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு. அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ள எங்களுக்கு அசுரர்களா எங்களிலிருந்து அபகரித்து செல்லப்பட்ட அனைத்து செல்வங்களும் ஒன்றுமில்லாதவையாகும். பக்தர்கள் முக்தியை பற்றி கவலைப்படாதவர்கள் என்றால் பிறகு இப்பௌதிக வளங்களை பற்றி என்ன சொல்ல இருக்கிறது? முக்தியை பற்றி கூட அவங்க கவலைப்படுறது இல்லை. நான் ஆனந்தமா இருக்கு உங்களுக்கு சேவை புரியுறது. முக்தி கூட வேண்டாங்கும் போது இந்த பௌதிக விஷயங்கள்லாம் போயிடுத்துன்னா செல்வம் செழிப்பு கவலை இல்லை, எங்களுக்கு நோ ப்ராப்ளம் அப்படிங்கிறார். சோ உண்மையில் நாங்கள் வேள்விகளின் பயன்களை அனுபவிப்பவர்கள் அல்ல. இது எல்லாமே இந்த வேள்வி எல்லாம் இப்ப என்னது, இப்போ இந்திரதேவனுக்கு என்னது மழை வரத்துக்கு வேண்டிதான் பண்றாங்க. ஆனா அது இந்திரதேவனுக்கு போறது இல்லை, எல்லாமே கிருஷ்ணர் போகும். கிருஷ்ணன் மூலமா தான் இந்திரதேவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னது, மழை பொழியறதுக்கு உனக்கு பண்ணு அப்படின்னு. சோ எல்லாமே உங்களுக்கு தான் போய் சேர்றது, எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் கிடையாது பயன். சோ நாங்கள் வேள்விகளின் பயன்களை அனுபவிப்பாளர்கள் அல்ல. எங்களின் ஒரே கடமை எப்பொழுதும் உமது தொண்டில் ஈடுபடுவதே ஆகும். ஏனென்றால் நீரே எல்லாவற்றையும் அனுபவிப்பவர் ஆவீர். என்னது, எல்லாரும் யாரெல்லாம் சரணடைகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூற்றா சொல்லிட்டு வர்றார். ஓகே, எஸ். அப்புறம் என்னது, யார் படிக்கணும் இப்போ? உங்க ஸ்ரீலட்சுமி மாதாஜி, அப்புறம் நீங்க படிக்கலாம். ஸ்ரீதேவி மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவேந்திரனின் இக்கூற்றின் விளக்கம் உயர்ந்த பிரம்ம தேவனிலிருந்து தாழ்ந்த ஈ எறும்பு வரை எந்த ஒரு உயிர்வாழியும் பௌதீக வளங்களை அனுபவிப்பதற்கு உரியவை அல்ல என்பதாகும். அவர்கள் எல்லாவற்றையும் பரம எஜமானரான முழு முதற் கடவுளுக்கு அர்ப்பணிப்பதற்கு உரியவர்கள் ஆவார். இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் தாமாகவே அப்பலன்களை அனுபவிக்கின்றனர். இதற்கு உதாரணமாக உடலின் எல்லா பாகங்களும் உணவுப் பொருட்களை சேகரித்து சமைக்கின்றன. அப்போதுதான் சமைக்கப்பட்ட உணவினை வயிற்றுக்கு அளிக்க முடியும். வயிற்றினுள் உணவு சென்றவுடன் உடலின் அனைத்து பாகங்களும் அதன் பயனை சரிசமமாக அனுபவிக்கின்றன. அதே போன்று பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதே ஒவ்வொருவரின் கடமையாகும். பின்னர் அனைவரும் தாமாகவே திருப்தி அடைவர். இதே போன்றதோர் ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதம் 8ஆம் காண்டம் 3ஆம் அத்தியாயம் 20வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் கஜேந்திரன் கூறுகிறான், போற்றுவதற்குரிய பகவானே, உமது பக்தி தொண்டில் உண்டாகும் உன்னத இன்பத்தை நான் இதுவரை அனுபவித்ததில்லை. ஆகையால் தூய பக்தர்களாகிய மகாத்மாக்களின் தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்வதன் மூலம் எல்லா விதமான பௌதீக இச்சைகளில் இருந்தும் விடுபட்டவர்கள் உன்னத ஆனந்த கடலில் மூழ்கி இருக்கின்றனர் என்பதையும், அவர்கள் எப்போதும் உமது மங்களகரமான குணநலன்களை போற்றி புகழ்வதன் மூலம் திருப்தி அடைகின்றனர் என்பதையும் நான் அறியேன். அவர்கள் விரும்புவதற்கோ அல்லது வேண்டுவதற்கோ எதுவும் இல்லை. பக்தி தொண்டு எல்லா முக்திகளுக்கும் மேலானது. ஸ்ரீமத் பாகவதம் 9ஆம் காண்டம் 4ஆம் அத்தியாயம் 67வது ஸ்லோகத்தில் வைகுண்டாதிபதி துர்வாச முனிவருக்கு இவ்வாறு பதிலளிக்கிறார். எனது தூய பக்தர்கள் எப்போதும் எனது பக்தி தொண்டில் ஈடுபடுவதிலேயே திருப்தி அடைகின்றனர். ஆகையால் அவர்கள் 5 வகையான முக்திகளை
5 வகை மிஸ். முக்திகளை கூட விரும்புவதில்லை. அவை 1 என்னோடு ஒன்று கலத்தல், 2 எனது உறைவிடத்தில் வாழுதல், 3 எனது செல்வங்களை பெறுதல், 4 என்னை போன்ற அங்க அவயங்களை பெறுதல், 5 என்னோடு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளுதல் என்பவையாகும். இவ்வகையான முக்திகளின் மீது அவர்களுக்கு பற்று இல்லாதிருந்து அவர்கள் பௌதீக வளங்கள் அல்லது பௌதீக முக்தியினை எத்தனை துச்சமாக கருதுவர் என்பதை உன்னால் அறிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இதுதான் இப்ப எனக்கு இப்ப இது படிக்கும் போது என்னோட ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான் நினைச்சு 4 இருக்காது அப்படின்னு நடுவுல 3வது விட்டு கொடுத்து சாலோக்கிய சார்த்தி சாஷ்டி அது என்ன தெரியல சொன்னீங்க. பாடிலி ஃபீச்சர் பகவான் மாதிரியே நான் இருக்கணும் அழகா. பகவான் ரொம்ப அழகு, அந்த மாதிரி எனக்கு அழகு வரணும், அந்த மாதிரி ஒரு முக்தி கிடைக்கணும். சோ முக்திக்குள்ள ஒரு 5 விதமான முக்தி சொல்லியிருக்காங்க இல்லையா. ஒண்ணு சாயுஜ்ய, அது என்னது என்னோட ஒன்று கலத்தல். பகவானிடம் நான் அப்படியே ஒன்று கலந்து பகவானிடம், அது அத்வைதி பிரின்சிபல் தான் அவங்க அப்படி சொல்லுவாங்க. அகம் பிரம்மாஸ்மி, நானே தான் பிரம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையில போவாங்க. எனது உறைவிடத்தில் வாழ்தல், அதான் சாலோக்கிய லோகம், அவர் இருக்கிற இடத்தில் நான் வாழணும், அவர் கூடயே நான் வாழணும்னு. அடுத்த 3வது என்னது எனது செல்வங்களை பெறுதல். அதுக்குதான் அது என்ன பேருன்னு தெரியல, நான் எழுதியிருக்கேன். வெல்த், அவருக்கு எவ்வளவு வெல்த் இருக்கோ அவ்வளவு வெல்த் எனக்கு இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் 4வது என்னை போன்றே அங்க அவயங்கள் பெறுதல், அதுதான் சாஷ்டி. கன்ஃபியூஸ், சாஷ்டினா என்னது மறந்துருந்தேன். இப்போ அது தெரிஞ்சுடுது. இப்போ என்ன இதுல இருந்து என்ன புரியுறது, பகவானை தெரிஞ்சு கொடுத்து எனக்கு அந்த ஒரு என்னது ஆசை இருக்கு, எனக்கு அதை பத்தி தெரியணும்னு. இந்த கிளாஸ் முடிஞ்சு நான் படிச்சிருக்கலாம். இல்ல உனக்கு இவ்வளவு ஆசை இருக்குல்ல, அதான் உனக்கு இப்பயே அந்த டாபிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார். சோ இது என்னை போன்றே அங்க அவயங்களை பெறுதல், பகவானை மாதிரியே இருக்கணுமா, அதான் சாஷ்டி. அப்புறம் சாமீப்பியம் என்னன்னு பகவான் கூடவே இருக்கிறது, சமீபம் அப்படி சொல்றோம். சாமீப்பியம் என்னுடைய தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளுதல், பகவானின் ரொம்ப இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் வித் த லார்ட். ஐம் சோ ஹாப்பி, எனக்கு கிடைச்சுடுத்து. சொன்ன இந்த வேர்டு கிடைக்கல, அது கிடைக்கும் அடுத்தது. ஓகே, இப்ப என்ன பார்த்தோம் இதுல, இதேதான் தேவேந்திரன் சொன்ன கூற்று பார்த்தோம். தேவேந்திரன் கூற்றின் விளக்கம், உயர்ந்த பிரம்ம தேவனிலிருந்து தாழ்ந்த எறும்பு வரை எந்த ஒரு உயிர் வாழியும் பௌதிக வளங்களை அனுபவத்திற்கு உரியவை. எல்லாருக்குமே இது பௌதிக நன்மைகளை எல்லாம் பெறறதுக்கு தான் ஆசை. சாரி ஒரு நிமிஷம், என்ன பௌதிக வளங்களை அனுபவதற்கு உரியவை அல்ல, சாரி உயிர்வாழிகள் என்ன இருக்கணும், எல்லாருமே பகவானின் இதுதான் குழந்தைகள் தான், எல்லாருமே பகவான் இடத்துல தான் போகணும். ஆனா யாருக்கு இதை பத்தி நல்ல அறிவு இருக்கு, ஒன்லி ஹியூமன் பீங்ஸ் தான் இருக்கு. ஆனா ஒவ்வொரு உயிர்வாழியும் பௌதிக வளங்களை அனுபவிப்பதற்கு உரியவை அல்ல என்பதாகும். அவர்கள் எல்லாவற்றையும் பரமயஜமானரான முழுமுதற் கடவுளுக்கு அர்ப்பணிப்பதற்கு அதுக்குதான் உரிமையாளர், அதுக்குதான் அவங்க பண்ணணும். ஆனா லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள், லெஸ் இன்டெலிஜென்ட் என்னது கம்மி அறிவுள்ளவங்களுக்கு தெரியாது, அதை பத்தி பக்தி பண்ண தெரியாது. இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் தாமாகவே அப்பலன்களை அனுபவிக்கின்றனர். பகவான் கொடுக்க என்னது நமக்கும் நிறைஞ்சு போகும். சோ நம்ம அனுபவிக்கிறோம்னா என்ன அர்த்தம், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நம்ம அனுபவிக்கும் போது அது மேலும் மேலும் பெருகும். இதற்கு உதாரணம், உடலின் எல்லா பாகங்களும் உணவுப் பொருட்களை சேகரித்து சமைக்கின்றன. அப்போதுதான் சமைக்கப்பட்ட உணவினை வயிற்றுக்கு அடிக்க முடியும். அப்ப என்னது, எல்லா கண்ணு காது மூக்கு எல்லா புலனும் சேர்ந்துதான் சமைக்கிறது இல்லையா. கையும் வேலை பண்றது, கண்ணு பார்க்கறது, அப்புறம் என்னது காதால யூஸ் பண்றோமா தெரியல, எல்லாம் நுகர்றோம், எல்லாம் பண்ணும்போது எல்லா அங்க அவயங்கள் அந்த ஒரு பிரசாதம் நைவேத்தியம் பண்றதுக்கு ஒரு பிரசாதம் எல்லாம் கிரியேட் பண்ணும்போது என்னது, அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண. அப்பதான் உணவுப் பொருட்களை சேகரித்து சமைக்கின்றன. அப்போதுதான் சமைக்கப்பட்ட உணவினை வயிற்றுக்கு அளிக்க முடியும். இதெல்லாம் பண்ணாதான் அது வயிற்றுக்கு போனா அது ஆட்டோமேட்டிக்கலி இட் கோஸ் டு ஆல் த பார்ட்ஸ் ஆஃப் த பாடி அளிக்க முடியும். வயிற்றினுள் உணவு சென்றவுடன் உடலின் அனைத்து பாகங்களும் அதன் பயனை சரிசமமாக அனுபவிக்கின்றன. கேரட் சாப்பிடு, நல்ல பாலக் சாப்பிடு, இதயத்துக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது என்ன சொல்றாங்களே, கண்ணுல அப்படி போடுறது இல்ல, இதயத்தை குத்திக்கிறது இல்ல, சாப்பாடை சாப்பிடுறோம், அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா போகுது. இதெல்லாம் நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோம். அதே போன்ற பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவது ஏன்னா அவர் தான் மூலம். அவரை திருப்திப்படுத்தினா நமக்கு பாக்கி எல்லாமே சரியா சீரா நடந்து போகும். ஒவ்வொருவரின் கடமையாகும். பின்னர் அனைவரும் தாமாகவே திருப்தி அடைவர். அதுலயும் மெயினா ஹியூமன் பீயிங்கா பிறந்துட்டோம்னால நமக்கு அந்த அறிவு இருக்கு, நம்ம பண்ணியே ஆகணும். இது போன்றது ஒரு ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவத 8ஆம் காண்டம் 3ஆம் அத்தியாயத்தில் 20ஆம் ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் கஜேந்திர பத்தி நம்ம படிச்சிருக்கோம். கூறுகிறான், போற்றுதற்குரிய பகவான், ஒரு பக்தி தொண்டில் உண்டாகும் உன்னத இன்பத்தை நான் இதுவரை அனுபவித்ததில்லை. ஆகையால் தூய பக்தர்களாகிய மகாத்மாக்களா
மகாத்மாக்களின் தாமரை திருவிழிகளுக்கு சேவை செய்வதன் மூலம் எல்லா விதமான பௌதிக இச்சைகளிலிருந்தும் விடுபட்டவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? குருமார்கள். யார் நமக்கு குருவா இருக்கவங்க எல்லாம் வழிகாட்டுறாங்க. வழிகாட்டுதல்னா என்ன அர்த்தம்? ஒரு அஜ்ஞானத்தை போக்கி ஒரு ஞானம் கொடுக்குறாங்க இல்லையா? அது யாரோ உங்கள்கிட்ட வேலைக்காரி. இப்ப நம்ம அந்த இது பார்த்தோம் இல்லையா, பெல்வாமங்கல டாக்கூர். அவர் யாரு வந்து வேசி, அவர் வந்து சிந்தாமணி, அவர் வேசியா தான் இருந்தா. ஆனா அந்த வேசி சொன்ன வார்த்தையை அவர் வந்து கடைபிடித்துன்னு போனார். அப்போ அந்த இடத்துல யாரு அந்த வேசியா இருக்கிற அவ கூட குருவாயிட்டா. அவ என்ன சொன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சதைக்கும் ஒரு இது பிளட் எல்லாம் ஒரு இருக்கிற இந்த உடலுக்கு நீ இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற, அதை விட நீ என்ன பண்ணும், பகவானுக்கு நீ இந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன்னா இவ்வளவு நீ நல்ல உயர்வு பெருமை திரும்ப. அப்படியா சிந்தாமணி அப்படி பண்ணுமா? சரி நான் பண்றேன். அவர் வந்து சிந்தாமணி என்ன சொன்னாலும் கேட்பார். அந்த ஒரு நிலையில இருந்தார். சோ அந்த இடத்துல யாரு குருவா இருக்கா? வேசி கூட குருவா இருக்கா. சோ நமக்கு வந்து யாரை வேணா நம்ம குருவா எடுத்துக்கலாம். நான் நிறைய இதெல்லாம் இதெல்லாம் வரதுக்கு முன்னாடி நான் வந்து வேலைக்காரர்கிட்டே சொல்லுவேன். அது வந்து அப்படி கிளீன் பண்ணும், அந்த கிளீனிங் இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இல்ல இல்ல இப்படி பண்ணா இன்னும் கிளீன் ஆகும் அப்படின்னு அவ சொல்லுவேன். ஓ அப்படியா? அவகிட்ட இருந்து கேட்டுப்பேன் நான். அவ எனக்கு வந்து இதெல்லாம் எனக்கு முன்னாடி தெரியாம இருந்தது. நம்ம மனசுல குரு மாதிரி தான் நினைச்சுப்பேன். குருங்கிற பேர் சொல்ல மாட்டேன். இவகிட்ட இருந்து நான் படிக்க வேண்டியது எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நமக்கு தான் எல்லாம் தெரியலாம் நினைக்கவே முடியாது. யாரோ இருப்பா தெருவுல போறவங்க, யாரோ வந்து நமக்கு ஏதோ வழிகாட்டிட்டு போவா. ஏதோ சமையல் டிப்ஸ் கொடுப்பாங்க. சிலப்போ கிளீனிங், நான் ரொம்ப கிளீன் பண்றதுனால சொல்றேன். சமையல் டிப்ஸ் வேணா அது நினைச்சேன். எங்கேயோ பார்த்தோம், எங்கேயோ படிச்சோம், யாரோ வந்து வீட்டுக்கு போனேன், இந்த மாதிரி போடு, ஜஸ்ட் லாஸ்ட்ல இதை கிள்ளி போடு, அது ஒரு ஸ்மெல் தூக்கலா இருக்கும் அப்படின்பா. அப்பலேருந்து இவ்வளவு அழகா சொன்னாங்களே, இவ்வளவு நாள் இவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கல. இப்ப நல்லா நம்ம சாம்பாரோ என்னத்தையோ வைக்கிறோம். அது அந்த அந்த யாரோ சொன்னாங்க, அது சரியா போயிடல. அவங்க குரு, அந்த விஷயத்துல குரு. இதெல்லாம் பௌதிக விஷயம். ஆன்மீகத்திலேயே அந்த மாதிரி பார்க்கலாம். நிறைய குருவலை யாரு வந்து நமக்கு வழி காட்டுறாங்களோ அவங்க குருவா எடுத்துக்கலாம். எங்க எங்க இருந்தேனா? மகாத்மாக்கள் எங்க இருந்தேன்னா, வயிற்றில் உணவு இது படிச்சிட்டோமே. இது போன்றது இது படிச்சிருந்தோம். கஜேந்திரன். அப்ப ஆகிய தூய பக்தர்களாகிய மகாத்மாக்களின் தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்வதன் மூலம் எல்லா விதமான பௌதிக இச்சைகளிலிருந்தும் விடுபட்டோம். அப்ப பகவானுக்கு அது எப்பவுமே தராஸ் ஒன்னா. அந்த ஒரு எக்ஸாம்பிள் என்ன வரணும், இப்படி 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 போனா ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ். நம்ம வந்து இங்க போனோம், நம்ம இப்ப இருக்கோம் 98ல. அப்புறம் என்னது, எப்படி நமக்கு வந்து அந்த இது பௌதிக இதெல்லாம் விட்டு போய் பகவானிடத்தில் அன்பு செலுத்தணும், அது எப்படி வரும்? டிவோஷனல் சர்வீஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னாக்கா, இது இன்க்ரீஸ் பண்ண நம்ம பௌதிக ஆசைகள்லாம் ஆட்டோமேட்டிக்கா குறையும். இல்ல எனக்கு காப்பி எல்லாம் விடவே முடியாது. எனக்கு அந்த சீரியல் வந்து பார்த்தே தீரணும். 9 o'clock என்ன இருந்தாலும் ஒரு மாதிரி வந்து நான் அந்த 9 o'clock சீரியல் பார்ப்பேன் அப்படின்லாம் சில பேர். நான் இருந்திருக்கேன் ஒரு காலத்துல, அதான் சொல்றேன். வேலைக்கு போயிட்டு வரும்போது அந்த 9 o'clock வீட்டுக்கு வந்தாலும் வரத்துக்குள்ள அதை ஆன் பண்ணி பார்ப்போம். ஒரு அடிக்ஷன், நத்திங் எல்ஸ். அத ஒன்னும் மூவ்மெண்ட் இருக்காது, ஒண்ணு இல்ல. அந்த டியூன், அந்த ஒரு இதெல்லாம் ஒரு அடிக்ஷன் மாதிரி நம்ம ஒரு இதுல இருந்தோம். எனக்கே தெரியும் என்ன பைத்தியக்காரத்தனம் ஒண்ணுமே இல்லை. ஆனா அதை போயிட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு எனக்கு சிரிப்பு வருது. அன்னைக்கு எனக்கு தெரியும், இருந்தாலும் ஐ வாஸ் அடிக்டட், பந்தப்பட்டு இருக்கோம். சோ என்ன பண்றோம்னா, இப்ப அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நம்ம வந்து விட்டுப்படுத்த. சோ ஆகிய தூய பக்தர்களாகிய மகாத்மாக்களின் தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்தனா, பகவானுக்கு சேவை செய்யறோம். அவர்களுடைய குரு, அவர்களுடைய குரு அல்ல, சாரி, அந்த சீட பரம்பரையில வந்து யாரிடத்தில் நம்ம இதெல்லாம் படிக்கிறோமோ அவங்களுக்கு நம்ம வந்தனம் செய்யணும். இப்ப என்னடி பிரபுஜி, நம்ம போறோமா அவரை பாக்குறதுக்கு, காலெல்லாம் அமுத்தி கொடுக்க? இல்ல, அவர் எங்கோ இருக்கார், நம்ம இருக்கோம். ஆனா என்ன பண்ணலாம், அவர் இதெல்லாம் வழி காட்டி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி லெவல்ஸ் இருக்கு, நீங்க வாங்க படிங்கன்னு. ஃபீஸ் எல்லாம் ஒண்ணும் கேட்கறது இல்லையே, சும்மா வாங்க படிங்கன்னு தான் சொல்றேன். அதை ஏத்து நம்ம வந்து படிச்சுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்றேன், இந்த மாதிரி டொனேஷன் எல்லாம் கேட்கிறார். அவருக்கு ஏதோ எல்லாம் நிறைய, அவருக்கு பயங்கர ட்ரீம். ஏன்னா பயங்கர மூளை வந்து நல்ல ஒரு இது வந்து எல்லாரும் பயன்படணும், எல்லாரும் ஏதோ கோயில கட்டினா போறாதா, இல்ல எல்லா காலேஜும் கட்டணும், கோசாலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணு இது பண்ணு இன்னும் பண்ணிட்டு இருக்காரு. யாரும் ஒன்னும் எடுத்து கொண்டு போறது இல்ல. அம்மா அப்பாவும் இங்க ஆசிரமத்துல தான் இருக்காங்க. இல்ல எல்லாத்தையும் அம்மா அப்பா பேர்ல எழுதிட்டே. அவருக்கு ஒரு தம்பி இருக்கார், அவர் மட்டுக்கு கூகுள்ல அவர் பெரிய பொசிஷன்ல இருக்காரு. யாருக்கும் எல்லாம் எடுத்து கொடுக்க வேண்டாம். இவ்வளவு எல்லாம் நம்ம கிட்ட இருந்து பணத்தை கருவி சொந்த தான் சன்னியாசி. சரி, அம்மா அப்பாக்கு தம்பி மனைவி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் கண் மூடித்தனமா நம்ம வந்து பகவான் நம்ம இஸ்கான் டெம்பிளுக்கு வந்து நம்ம தொண்டு கொடுக்கலாம். ஒண்ணும் இல்ல, 100 ரூபாய் கொடுத்தாலும் போதும். 100 ரூபாய் கொடுத்தாலும் நமக்கு ஒரு திருப்தி. கொடுத்தோம், நம்மளோட ஹார்ட் மணி கொடுத்தோம்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். இன்னைக்கு யார்கிட்ட சொன்னேன், ஐ டோல்ட் மாதாஜி, ஜஸ்ட் 1 minute, ஒரு நிமிஷம்.
ஹரே கிருஷ்ணா. சாரி, வெரி சாரி. வீட்டுல எல்லாம் பலம் இருக்கா. ஆனா நான் லீவ் எடுக்கல. அது சொல்லி ஆகணும் இல்லையா? வீட்டுல யார் வந்தாலும் சரி, நம்ம வந்து நம்ம டியூட்டியை நம்ம பண்ணணும். அதனால கொஞ்சம் ஓகே. எதுல இருந்தோம் நம்ம? ஆகையால் தூய பக்தர்களாகிய மகாத்மாக்களின் இல்ல நான் வந்து யாருக்கு நீ சொன்னேன் அப்படின்னு சுதந்திரா தேவி மாதாஜி மாதாஜி. நினைவு வந்தது. அப்புறம் எனக்கு நினைவு வந்துடுது. அதுக்கப்புறம் கால் வந்தது. அப்படி இதாயிடுது. சோ நம்ம வந்து என்னது இதை பத்தி சொன்னேன், தொண்டு புரியறது. அது என்ன அப்படி சொன்னேன்ல. நமக்கு அது நம்ம கிளாஸை பத்தி சொல்லவே வேண்டாம். எவ்ரிபடி டஸ். சும்மா சொல்றேன்னா இன்னும் மாதாஜி நம்மகிட்டயே சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. நம்ம கிளாஸ் எக்ஸம்பிளரி டாப்ல இருக்கோம். நம்ம கண்டுபடாம இருந்தா சரி. ஓகே. சோ நம்ம வந்து இப்ப என்னது ஆகிய தூய பக்தர்களாகிய மகாத்மாக்களின் திருவடிகள். அப்ப யாரு நம்ம வந்து குருமார்கள் யாரு அவங்க யாரு வழி நடத்துறாங்களோ அவங்களுடைய திருவடிகளுக்கும் நம்ம வந்து சேவை செய்வதன் மூலம் எல்லா விதமான பௌதிக இச்சைகளிலிருந்து விடுபட்டவர்கள் உன்னத ஆனந்த கடலில் மூழ்கி இருக்கின்றனர் என்பதையும், அவர்கள் எப்போது உமது மங்களகரமான குணநலன்களை போற்றி புகழ்வதன் அவங்க வந்து அவங்க நம்மளுக்கும் கைட் பண்றாங்க, அவங்களும் வந்து அது பண்றாங்க. இப்ப 16 ரவுண்ட் நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, யூ திங்க் அவங்க ஆஸ் அ லீடர் அவங்க பண்ண மாட்டாங்க? அவங்க பண்ணணும். பிரபுபாத் பண்ணிட்டு இருந்தார். ஆனா இப்ப வரப்பட்ட லீடர்ஸை பார்த்ததுனாக்க, நான் உனக்கு உபதேசம் தான் பண்ணுவேனே தவிர நான் எல்லாம் அதுல பங்கு போயிட்டேன். நான் கிருஷ்ணர் சொல்வார், அந்த முக்குணங்களும் வந்து உங்களுக்கு வேண்டிதான், நான் பந்தப்பட்டுக்க மாட்டேன். நான் வந்து அப்புறம் என்னது இந்த வர்ணாசிரம தர்மத்தை நான் கஷத்திரியன் இதெல்லாம் கிடையாது. இப்ப இந்த காலத்து லீடர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி ஆயிட்டாங்க. நான் உங்களுக்கு உபதேசம் தான் பண்ணுவேனே தவிர ஐ வில் நாட் ஃபாலோ. மங்களார்த்தி நான் வரமாட்டேன், ஜபம்லாம் நான் பண்ண மாட்டேன், விரதெல்லாம் நான் இருக்க மாட்டேன். நீங்க அதெல்லாம் பார்க்கவே கூடாது. ஓகே, லீடர்ஸ் என்ன பண்றாங்க பார்க்க கூடாது. அவங்க அப்ப உள்டாயிடும். பகவத்கீதையில சொல்ற, நீ சொல்வதை நான் செய்ய மாட்டேன், நீங்க செய்வதை நான் செய்வேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி லீடர் நம்ம வந்து கண்டுக்க கூடாது. ஏதோ நல்லது சொல்றாங்க, யாரோ சொல்லியிருக்காங்க, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனோம். இல்ல என் லீடர் பண்றதான் பண்ணுவேன்னா நம்ம அங்கேயே ஸ்டாக்னண்டா இருக்கும், வேணா வீழ்ச்சி கூட கிடைக்கும். ஓகே, அதனால பி கேர்ஃபுல். அதான் சிரிப்பு தான் வருது இப்போதுக்கா. இது நினைச்சு பார்க்க ரொம்ப சிரிப்பு வரும். ஆக்சுவலி வருத்தம் கோவம்லாம் ஒரு காலத்துல இருந்து, இப்பெல்லாம் அதெல்லாம் போயிட்டு சிரிப்பு வருது. எனிவே, ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சேவை செய்யணும். யாரு நம்மளோட லீடர் இருக்காங்களோ, ஏன்னா அவங்க வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. யாரு பண்றதுல அவங்கள பத்தி விட்டு விடணும். again I'm saying, don't take them as an example. அவங்களை நம்ம லீடராமே நினைக்க வேண்டாம். யாரு நமக்கு சரியா இருக்காங்களோ, நமக்கு நல்லா கைட் பண்ணி நம்மளும் நம்ம ஒண்ணுக்கு போறோம், அவங்கள வந்து மனசால அவங்க முன்னாடி எல்லாம் சொல்லி காலில் விழுந்து அதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். நம்ம மனசுல வந்து அவங்கள லீடரா எடுத்துக்கலாம். லீடரா எடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு சேவை புரியணும். மூலம் எல்லா விதமான பௌதிக இச்சைகளிலும் விடுபட்டவர்களை உன்னத ஆனந்த கடலில் மூழ்கி இருக்கின்றனர் என்பதையும், அவர்கள் எப்போது உமது மங்களகரமான குணநலன்களை போற்றி புகழ்வதன் மூலம் திருப்தி அடைகின்றனர் என்பதையும் நன்கறிவேன். அவர்கள் விரும்புவதற்கோ அல்லது வேண்டுவதற்கோ எதுவும் இல்லை. இன்னும் ஏதோ வேணுமா, அவங்க வேண்டவே மாட்டாங்க. அவங்க தேர் ஆல்வேஸ் இன் திருப்தி மூடு. இன்னும் நம்ம அரைவேக்காடு சொல்லுவோம் இல்லையா, நம்ம தான் இன்னும் வந்து கொடுக்க மாட்டியா, பணம் கொடுக்க மாட்டியா, செல்வம் கொடுக்க மாட்டியா, நல்ல உடல் கொடுக்க மாட்டியா, பசங்க இல்லைன்னா பசங்க கூட, பொண்ணு இருந்துன்னா பிள்ளை கூட, பிள்ளை இருந்ததுன்னா பொண்ணு கூட, கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகணும், ஏதோ ஒண்ணு கேட்டுட்டே இருப்போம். கேட்க கூடாது, பகவானுக்கு தெரியும். ஆனா தட்டுங்கள் கதவை திறக்கப்படும் அப்படி சொல்றது கரெக்ட் தான். தட்டுங்கள்னா நாட் லிட்ரலி தட்டி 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 பகவானை வந்து துன்புறுத்தக்கூடாது. பகவானை நினைக்கிறோம், அதுதான் கதவை தட்டப்படும் நம்ம இதுல சொல்லியிருக்காங்க. பகவான் நினைத்தாலே பகவானை வந்து தட்டி எழுப்பப்படும். அவர் வந்து நமக்கு எது தகுதி உண்டோ கண்டிப்பா கொடுப்பார். அல்லது வேண்டுவதற்கோ எதுவும் இல்லை. நல்ல தூய பக்தர்களா இருந்தா அவங்க எல்லாம் ஒண்ணுமே வேண்ட மாட்டாங்க. ஸ்ரீமத் பாகவதம் அப்புறம் என்னது 9ஆம் காண்டம் 4ஆம் அத்தியாயத்தில் 67வது ஸ்லோகத்தில் வைகுண்டாதிபதி துர்வாச முனிவருக்கு இவ்வாறு பதிலளிக்கிறார். என்ன சொல்றாரு? எனது தூய பக்தர்கள் எப்போதும் எனது தூய பக்தர்கள் எப்போதும் எனது பக்தி தொண்டில் ஈடுபடுவதிலேயே திருப்தி அடைகிறது. இப்ப நம்ம முன்னாடி பார்த்தோம் அது. ஆகையால் அவர்கள் 5 வகையான முக்திகளை இது வந்து என்னது பகவானை வந்து துர்வாச முனிவருக்கு பதிலளிக்கிறார். என்ன சொல்றாரு? பக்தர்கள் வந்து பக்தி தொண்டை ரொம்ப ஈடுபடுறாங்க, அதுலேயேதான் வந்து திருப்தி அடைகிறாங்களே தவிர, ஆகையால் அவர்கள் 5 வகையான முக்திகளை கூட விரும்புவதில்லை. என்னெல்லாம் அது? என்னோடு ஒன்று கலத்தல், சாரூப்பிய அதை எழுதி வச்சுங்க. உங்களுக்கு என்ன நான் மறந்து போயிடுவேன், அதனால எழுதி வச்சுங்க. உங்ககிட்ட என்ன நாளைக்கு திரும்பி எனக்கு மறந்து போயிடுச்சுன்னா உங்ககிட்ட கேட்பேன். நானே எல்லா எனக்கு எழுதி வச்சுக்கிற பழக்கம் சொன்னேன். ஒரே டைரியில எல்லாம் இருக்கும், எல்லா ஐடிஸ் இருக்கும் இதுல. அப்புறம் என்னது, ஒரு ஃபைல் வந்து அந்த ஃபைல் இப்படி எடுத்து என்ன பண்ணும், அந்த ஒரு டிப்ஸ் எல்லாம் இருக்குமே, நானே ஏதோ கண்டுபிடிப்பேன், எல்லாம் எழுதி வச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் பேப்பரா வரல, அதை எடுத்துனா திரும்பி வேற டைரியில எழுதணும்.
எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கெயின் பண்ணும்போது எல்லா டிப்ஸ் எழுதி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு புக்கா வச்சோம். எந்த இடத்துக்கு போனாலும் அது எங்க கூடயே போகும். மீன்ஸ் ஒரு நம்ம வேற எங்கேயா போய் தங்க போறோம்னா இது ஃபர்ஸ்ட் நான் இதை பேக் பண்ணிடுவேன். இதுலதான் அவ்வளவு இருக்கும். எல்லாரும் பேங்க் இதெல்லாம் வச்சுப்பா, கோல்டு பேங்க் என்னது லாக்கரோட சம்திங் எல்லாம் வச்சுப்பா. நீங்க அதெல்லாம் கவலையே கிடையாது, ஒண்ணும் இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். பட் சொல்றேன், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல். சடன்லி ஏதோ வரும். இப்ப அந்த வேர்டு கிடைச்சு விட்டேன். ஐ எம் சோ ஹாப்பி. என்னோட ஒன்று கலத்தல், அப்புறம் எனது உறைவிடத்தில் வாழ்தல், லோக்கிய லோகத்தில் என்னுடைய உலகத்தில் வாழ்தல், அப்புறம் எனது செல்வங்களை பெறுதல். அதான் அதுக்கு என்ன வேர்டு தெரியல, அதுக்கு எனக்கு வேர்டு வரமாட்டேங்குது. இட் வில் கம். எனக்கு இது மீனிங் தெரிஞ்சுடுது இல்லையா, அப்ப வந்துடும் எனக்கு. என்னை போன்றே அங்க அவயங்களை பெறுதால் தான் சாஷ்டி. அது ஒரு கொஸ்டின் மார்க் வந்து சாஷ்டி என்ன மறந்து போயிட்டேன்னு பகவானே அதுக்கு இந்த ஒரு டாபிக் கொடுத்துட்டேன். சோ அங்க அவயங்கள் பேர் பகவான மாதிரியே நான் நல்ல அழகா நல்ல ஒரு இதா இருக்கணும், கெட்டப்பா இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கறாங்க முக்தியில. என்னோடு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளுதல் என்பவை ஆகும். இதெல்லாம் 5 இது என்னது நிலைகள். இப்ப இந்த மாதிரி முக்திகள் மீது அவர்களுக்கு பற்று இல்லாது, அது கூட பற்று இல்லை அவங்களுக்கு. அவர்கள் பௌதிக வளங்கள் அல்லது பௌதிக முக்தியினை எத்தனை துச்சமாக கருதுவர் என்பதை உன்னால் அறிந்து கொள்ள முடியும். இதையே வேண்டாம்னா பௌதிக வளங்கள்லாம் கொடுத்தா அதுவா கேட்க போறா, நான் ஒரு பைசா தரேன், பணம் தரேன் அப்படின்னு, கார் தரேன், பங்களா தரேன்னா அது இதே வேண்டாம்னா அதையே அவங்க கேட்க போறாங்க அப்படின்னு. எஸ், படிக்கலாமா? இன்னும் கொஞ்சம் இன்னும் படிக்கிறவங்க பாக்கி இருக்காங்க. இவங்க ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. இதே போன்ற பிரார்த்தனையை நாகபத்தினிகள் காளிங்க நாகத்தின் மனைவியர் ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 16ஆம் அத்தியாயம் 37வது ஸ்லோகத்தில் செய்கின்றார். அதில் அவர்கள், போற்றுவதற்குரிய பகவானே, உமது தாமரை திருவடிகளில் உள்ள தூசி மிகவும் அற்புதமானதாகும். அந்த தூசியினை பெரும் பாக்கியசாலி மேலுலகங்களை பற்றியோ, எல்லா உலகங்களின் ஆளுமை பற்றியோ, யோக சித்திகளை பற்றியோ, ஏன் பௌதிக வாழ்விலிருந்து விடுதலை பெறுவதை பற்றியோ கூட கவலைப்படுவதில்லை. அதாவது உமது தாமரை திருவடிகளின் தூசியை பூசிக்கொண்டவன் சித்தி பெறும் பிற நிலைகளை ஒரு சிறிதும் பொருட்படுத்துவதில்லை என்று கூறுகின்றனர். இதே கருத்து அந்நூலின் 10ஆம் காண்டம் 87ஆம் அத்தியாயம் 21வது ஸ்லோகத்தில் வேதங்களின் வடிவான ஸ்ருதிகளால் கூறப்படுகின்றன. அவை பகவானை பின்வருமாறு பிரார்த்திக்கின்றன. போற்றுவதற்குரிய பகவானே, ஆன்மீக ஞானத்தை அறிந்து கொள்ளுதல் மிகவும் கடினமானதாகும். நீர் இப்போது உமது உண்மை வடிவத்தில் இங்கு அவதரித்திருப்பது மிகவும் கடினமான பிரம்ம ஞானத்தை பற்றி எங்களுக்கு விளக்குவதற்கே ஆகும். அதனால்தான் முக்தி பெற்ற ஆச்சாரியர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதற்காக தமது பௌதிக சுகங்களை துறந்துவிட்ட உமது பக்தர்கள் இப்போது பகவானாகிய உமது பக்தி தொண்டில் முற்றிலும் ஆழ்ந்திருக்கின்றனர். இதன் காரணமாக அவர்கள் முக்தியை பற்றி கூட சிறிதும் கவலைப்படுவதில்லை. இச்லோகத்தை விளக்குகையில், ஆன்மீக ஞானம் என்பது ஆத்மாவையும் பரமாத்மாவையும் புரிந்து கொள்ளுதல் ஆகும். இதனை முதலில் மனதில் கொள்ள வேண்டும். தனிமையினால் தனிப்பட்ட ஆத்மாவும் தன்மையினால் தனிப்பட்ட ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுதான். அதனால் அவை இரண்டும் பிரம்மம் என்று அறியப்படுகின்றன. அந்த பிரம்ம ஞானம் அறிவதற்கு மிகவும் அரிதாகும். ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்ள பல தத்துவ ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். ஆயினும் அவர்களால் ஒரு உறுதியான முடிவிற்கு வர இயலவில்லை. இது பகவத்கீதையில் கோடிக்கணக்கான மனிதர்களில் ஆன்மீக ஞானம் என்றால் என்னவென்று ஒரே ஒரு மனிதனை அறிந்து கொள்ள முயல்கின்றான். அவனை போன்றே அறிய முயல்பவர்களில் ஒரே ஒருவன் அல்லது ஒரு சிலரே முழுமுதற் கடவுள் என்றால் என்னவென்று அறிந்து கொள்கின்றனர் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இச்லோகம் ஆன்மீக ஞானம் அடைவதற்கு மிகவும் அரிதாகும் என்றும், அதனால்தான் அதனை எளிதில் எய்த செய்வதற்கு பரமபுருஷ பகவான் தமது உண்மையான வடிவமான ஸ்ரீகிருஷ்ணர் வடிவத்தில் இந்த பூமியில் அவதரித்து அர்ஜுனனை போன்ற தனது துணைவன் ஒருவனுக்கு நேரடியாக உபதேசிக்கின்றார் என்றும், அதன் மூலம் பொதுமக்களும் இந்த ஆன்மீக ஞானத்தின் பயனை பெற முடியும் என்றும் கூறுகிறது. இச்லோகம் மேலும் விடுதலை என்பது பௌதிக சுகங்கள் அனைத்தையும்
முற்றிலும் துரத்தல் என்றும் பொருளாகும் என்றும் விளக்குகின்றது. அருவவாதிகள் பௌதீக சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெறுவதில் திருப்தி அடைகின்றனர். ஆனால் பக்தர்களோ பௌதிக வாழ்க்கையினை துறந்து பகவான் கிருஷ்ணனின் அற்புத செயல்களை பற்றி கேட்டல், ஓதுதல் என்னும் உன்னத ஆனந்தத்தினை அனுபவிக்கின்றனர். ஹரிபோல், தேங்க்யூ. நெட்டு சரியா இருக்கே மாதாஜி, நல்லா படிச்சேன். எல்லாம் ப்ராப்ளம் இருக்கு, இங்க நல்லா படிச்சேன். ஓகே ஓகே. இது போன்ற அப்புறம் என்ன வேற யாரு பிரார்த்தனை பண்றாரு? நாகபத்தினிகள். இதுவும் வந்து நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங், நீங்க என்ன படிக்கிறோம் இல்லையோ கிருஷ்ணா புக் ரீடிங், அது ஃபுல் 10th canto ஆஃப் பாகவதம் இருக்கும். எல்லாம் இந்த மாதிரி இப்ப நாகபத்தினிகளை பத்தி இருக்கும், எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப இது என்னது, இது போன்ற பிரார்த்தனை நாகபத்தினிகளும் வைக்கிறாங்க. காளிங்க நாகத்தின் மனைவியார் என்ன சொல்றாங்க? ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டத்தில் இது வந்து 16ஆம் அத்தியாயத்தில் 37வது ஸ்லோகத்தில் செய்கின்றனர். என்ன சொல்றார்? அவர்கள் போற்றுதற்குரிய பகவானே, உமது தாமரை திருவடிகளில் உள்ள தூசி மிகவும் அற்புதமானதாகும். அத்தூசியினை பெரும் பாக்கியசாலி. மேலுலகங்களை பற்றியோ, எல்லா உலகங்களின் ஆளுமையை பற்றியோ, யோக சித்திகளை பற்றியோ, ஏன் பௌதிக வாழ்வில் இருந்து விடுதலை பெறுவதற்கு பற்றியோ கூட கவலைப்படதில்லை. பகவானுடைய கால் தூசி அங்க ஒரு இடம் கிடைச்சா போறேன், எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம் அப்படி. சோ அந்த நாகபத்தினிகள்லாம் வந்து தெரியலையா? அப்புறம் அந்த ஒரு இது ஸ்டோரி நல்லா இருக்கும் அது. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து லெவல் 3ல வந்து குழந்தைகளுக்கு எடுத்துருந்தேன், அதனால எனக்கு வந்து அப்படியே ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வருது. அப்படி பிபிடி பண்ணேன், இது தமிழ்ல தமிழ்ல கொடுத்துருந்தாங்க. ஆமா, தமிழ்ல இருந்தது, இருக்கு எங்கிட்ட இருக்கு. தமிழ்ல வந்து கிருஷ்ணா புக் ரீடிங்கோட வந்து தமிழ்ல இருக்கு. அதை வந்து சிலதெல்லாம் டிலீட் பண்ணி இம்பார்ட்டன்ட் மாத்திரம் நான் வந்து போட்டு வருவேன். ஓகே, அப்ப என்ன சொல்றாங்க? அவங்க வந்து நாகபத்தினி வந்து நாகம் வந்து அந்த நாகம் இருக்கிற காலியா நாகம் இருக்குன்னு அது குளமெல்லாம் தான் எடுத்து விஷமா எடுத்து, எப்படி நீ வந்து இங்க எப்படி இருக்கலாம், நீ வந்து உன்னுடைய இடத்துக்கு போன்னு வேற ஒரு இடத்தை காட்டி கொடுக்குறான் கிருஷ்ணர். அந்த இடத்துக்கு போன அந்த பேர்லாம் இப்ப நினைவில்லை. அப்படி போனோன்னு அந்த கிருஷ்ணருக்கு வந்து நமஸ்காரம் பண்றாங்க. கிருஷ்ணர் வந்து அந்த இது என்னது, அந்த நாகத்தை கொல்லவும் இல்லை, வழி சொல்றார். நீ இப்போ இங்க இருக்காது, இங்க இருக்கிறதுனாலதான் இந்த விஷத்தன்மை உன்னுடைய நீ இருக்கிறதுனால இந்த விஷத்தன்மை அந்த நதியா வாட்டவர் அங்க வந்து இதாயிடுறது, எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. நாட் ஓன்லி மனிதர்கள் இருக்கிறது, அங்க உள்ள மரங்கள், பறவைகள் எல்லாம், விலங்குகள் எல்லாமே வந்து இறந்து போயிடுறது. அந்த நச்சுத்தன்மை இருக்கு. அதனால இந்த இதை எடுத்து போ சொன்னேன்னு ரொம்ப தேங்க்ஸ் கிவிங். அதெல்லாம் பத்தினிகள்லாம் உங்களுக்கு, எங்க ஹஸ்பண்ட் எல்லாம் ஒன்னும் நீ துன்புறுத்தாம நீ வந்து எங்களை நல்ல ஒரு என்னது பாடண்ட் அஸ் அந்த மாதிரி ஒரு இதுல அவங்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க. நல்லா இருக்கும். சோ என்ன சொல்றாங்க? எதை வந்து உலகங்கள் ஆளுமை பற்றி, எதை பற்றியோ யோக சித்திகள் பற்றியோ, ஏன் பௌதிக விஷயங்களை எது விடுதலை பெறுவதை பற்றியோ கூட கவலைப்படுவதில்லை. அதாவது உமது தாமரை திருவடிகளின் தூசியை பூசிக்கொண்டவன் சித்தி பெறும் பிற நிலைகளை ஒரு சிறிதும் பொருட்படுத்துவதில்லை. வேற ஒண்ணுமே அவங்க வந்து விரும்ப மாட்டான். அவங்களோட பாத தூசியோட அதுதான் வந்து விருப்பம் அப்படின்னு. ஓகே, இதே கருத்தின் இந்நூலில் 10ஆம் காண்டம் 87ஆம் அத்தியாயத்தில் 21வது ஸ்லோகத்தில் வேதங்களின் வடிவமான ஸ்ருதிகள், ஸ்ருதி அது என்ன சொல்லுவது, அது கூட இருந்தது. நம்ம சதாச்சாரில வந்து இது கூட வந்து என்ன பேர்லாம் மறந்தே போறது இருக்கு. ஸ்துதி, வேத ஸ்துதி, அதுக்கு என்ன ஒரு பேர் உண்டு. அதுகள் கூட வேதங்கள் எல்லாம் கூட பகவானை சொல்றதாம் வந்து நமஸ்காரம் பண்ணி அவை பகவானை பின்வருமாறு பிரார்த்திக்கின்றன. போற்றதற்குரிய ஸ்ருதி பிரார்த்தனையா இன்னும் வரும். போற்றதற்குரிய பகவானை ஆன்மீக ஞானத்தை அறிந்து கொள்ளுதல் மிகவும் கடினமானதாகும். நீர் இப்போது உமது உண்மை வடிவத்தில் இங்கு அவதரிப்பது மிகவும் கடினமான பிரம்ம ஞானத்தை பற்றி எங்களுக்கு விளக்குவதற்கே ஆகும். இது ஸ்ருதிகள்னா என்ன அர்த்தம்னா, ஞானம் காதால கேட்டு எழுதுறதுதான். சோ அந்த ஞானமே பெறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா நீ வந்து எப்படி அதையே எளிதாக்கி எங்களுக்கு சொல்லி அந்த புஸ்தக வடிவத்துல என்ன அந்த ஏட்டுல அமைத்து நீங்கள் சொல்லி நாங்கன்னா இந்த முனிவர்கள் தான் எழுதுறாங்க. ஆனா அந்த ஸ்ருதிங்கிற அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, கேட்கிற திறன், அது பிரார்த்திக்கிறதும். அது வந்து how can you materialize, அது ஒரு கன்செப்ட் எப்படி கொண்டு வரது இல்ல. முனிவர்கள் பிரார்த்தனை பண்ணா ஓகே, வேற யாரோ பிரார்த்தனை பண்ணா, பக்தர்கள் பிரார்த்தனை பண்ணா ஓகே, ஸ்ருதிகளே பிரார்த்தனை பண்றது. சோ அது வந்து யூ கேனாட் என்னது ஒரு இது பண்ணி நினைவு கொள்ள முடியாது. சோ அது மிகவும் கடினமானதாகும். நீர் இப்போது உமது உண்மை வடிவத்தில் அவதரித்திருப்பது மிகவும் கடினமான பிரம்ம ஜானத்தை பற்றி எங்களுக்கு விளக்குவதற்கே ஆகும். நீங்க வந்து அது எங்களுக்கு விளக்கினதுனால அது வந்து முனிவர்கள் கேட்டு அந்த காதால கேட்டு அவங்க வந்து எழுதியிருக்காங்க. அதனால் தான் முக்தி பெற்ற ஆச்சாரியர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதற்காக தமது பௌதிக சோகங்கள் இப்போது பகவான் ஆகிய உமது பக்தி தொண்டில் முற்றிலும்
ஆழ்ந்திருக்கின்றன. அப்ப இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு நீங்க சொன்ன இதைதான் வந்து படிச்சு அவங்க வந்து முக்தி பெறத்துக்கு இருக்காங்க. இதன் காரணமாக அவர்கள் முக்தியை பற்றி கூட சிறிதும் கவலைப்படுறாங்க. முக்தி அந்த பாதையில் இருக்காங்க, ஆனந்தப்படுறாங்க. ஆனா முக்தி கிடைக்கும்னு அதுக்கெல்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. அவ வந்து அவ்வளவு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல. இப்ப இவ்வளவு மகத்மாவான விஷயம் அப்படின்னு. இப்ப இஸ்லோகத்தை விளக்குகையில் ஆன்மீக ஞானம் என்பது ஆத்மாவையும் பரமாத்தையும் புரிந்து கொள்ளுதல் ஆகும். ஞானம்னா என்னது? வெறும் ஞானம், ஏட்டுக்கல்வி அந்த மாதிரி கிடையாது. ஆன்மீக ஞானம்னா ஆத்மாவை பற்றியும் புரியணும், பரமாத்மா பற்றியும். இட் ஷுட் கோ ஹேண்ட் இன் ஹேண்ட் வித் பக்தி. வெறும் ஞானம் படித்தேன், எனக்கு நல்லா ஸ்லோகம் வேணும், டக்க டக்க டக்கட்ட சொல்லுவேன், என்ன கிடைக்கும்? மாலை கிடைக்கும், சர்டிபிகேட் கிடைக்கும், கோல்டு வேணா கோல்டு மெடல் எனக்கு கொப்பையெல்லாம் கிடைக்கும், அழகா கண்ணாடி இதுக்குள்ள வைக்கலாம். ஆனா அதுல பக்தியே இல்லை அப்படின்னா யூஸே கிடையாது. சோ நம்ம எப்படி பக்தி கொண்டு போகணும்? ஞானம் வளர்த்தணும். வெறும் பக்தி தான், கண்மூடித்தனமான பக்தி. அது எதுல ஸ்கிரிப்சர்ஸ்ல என்ன கொடுத்திருக்கு அதெல்லாம் தெரியாது, யாரோ சொன்னா நான் பக்தி பண்றேன் அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. வி ஷுட் நோ. அப்ப அந்த கர்மா இம்பார்ட்டன்ட், கர்ம யோகம் இம்பார்ட்டன்ட், ஞான யோகம் இம்பார்ட்டன்ட். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இஸ் பக்தி. கலந்து இருக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து பக்தி கலந்து பண்ணணும். இஸ்லோகத்தை விளக்குகையில் ஆன்மீக ஞானம் என்பது ஆத்மாவையும் பரமாத்தையும் புரிந்து கொள்ளுதல் ஆகும். இதனை முதலில் மனதில் கொள்ள வேண்டும். தன்மையினால் தனிப்பட்ட ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுதான். பரமாத்மா நாமளும் எப்படி குவாலிட்டி வைஸ் விபோதாசே. நம்ம வந்து அவர் விபுனா அவர் பெரிய உருவமா இருக்கார், நம்ம ஒரு சின்ன அதோட ஒரு சின்ன அம்சம் தான். ஆனா குவாலிட்டி என்னது? அவரும் சச்சித்தானந்தா, நம்மளும் சச்சித்தாங்க. சத்தியமான பொருள், என்றும் அழியாதது, என்றும் வந்து இது என்னது கான்சியஸோட இருக்கிறது. அவரும் அந்த மாதிரிதான், நம்மளும் அப்படித்தான் இருக்கும். அவர் வந்து அந்த உருவம் வந்து அவருடைய பௌதிக உருவம், நமக்கு இருக்கிற போல உருவம் கிடையாது. இதெல்லாம் நம்ம பகவத்கீதா படிச்சதுதான். அது இன்னும் நமக்கு பர்ஃபெக்ஷன் எல்லாம் திரும்பி 18 days கோர்ஸ் பண்ணிட்டே இருங்க. நல்லா அது கன்செப்ட் புரிஞ்சு போயிடும். வாட் வி ஆர் டாக்கிங். இந்த கன்செப்ட் மாத்திரம் நல்லா ஸ்ட்ராங்கா எடுத்துன்னா அதுக்கு மேல நம்ம இன்னும் படிச்சுட்டே போகலாம். சோ ஆத்மா பரமாத்மாவும் ஒன்றுதான் அப்படின்னா என்ன அர்த்தம்? சேம், அப்படி ஐக்கியமானது அது கிடையாது. குவாலிட்டி வைஸ் சேம். அதனால் அவை இரண்டும் பிரம்மம் என்று அறியப்படுகின்றன. சில இதுல பார்த்தீங்கன்னா ஸ்லோகத்துல பிரம்மன் அப்படின்னு ஆத்மாவை குறிக்கும். அப்படின்னா ஆனா நானும் பிரம்மன், பகவானும் ஒன்று, அந்த பிரம்மன் கிடையாது. நான் பிரம்மன் நிலைக்கு உயர்ந்து விட்டேன், அப்ப நம்மளையும் பிரம்மன் சொல்லுவாங்க அப்படின்னு. ஆனால் பிரம்ம ஜானம் அறிவதற்கு மிகவும் அரியதாகும். ஆனா பிரம்ம ஜானம் பெறது இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட், ரொம்ப ரேர் டு அண்டர்ஸ்டாண்ட். அந்த இது பிரம்ம ஜானம்னா என்னது? பகவானை பற்றி, நம்ம ஆத்மாங்கிறது, பகவானுக்கு எப்படி தொண்டு செய்யறது, இதெல்லாம் வந்து அறியறது ரொம்ப கடினம். ரொம்ப அந்த மாதிரி தேர்ச்சி பெற்று போறவங்க ரொம்ப ரேர். ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்ள பல தத்துவ ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். ஆயினும் அவர்கள் ஒரு உறுதியான முடிவிற்கு வர இயலவில்லை. சில பேர் சொல்லுவாங்க, நல்ல ஸ்கிரிப்சர்ஸ் படி, பை ஹார்ட் பண்ணு, விஷ்ணு சாஸ்திரம் கட்டான்னு ஒப்பி, அதெல்லாம் அதுல இருந்து எல்லாம் உனக்கு கிடைக்குமா பகவான் இடத்துல? நோ. இல்ல தபஸ் பண்ணு, ஒத்த கால நீரில் என்னது பறக்கிறது, அது இது எல்லாம் சொல்றாங்களே சித்திகள். அதனால் பகவான் சொல்ற இல்லை, நான் அதுலயே கவரப்பட மாட்டேன். அப்ப எதுலதான் பகவான் வந்து பிடிக்க முடியும்னா பக்தி தொண்டால் மாத்திரம். ஆனா நிறைய பேர் வந்து இதுல எல்லாம் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தத்துவ ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். ஆயினும் அவர்களால் ஒரு உறுதியான முடிவுக்கு வர இயலவில்லை. இது பகவத்கீதையில் கோடிக்கணக்கான மனிதர்களில் ஆன்மீக ஞானம் என்றால் என்னவென்று ஒரே ஒரு மனிதனை அறிந்து கொள்ள முடியும். இது மனுஷியானாம் சஹஸ்ரேஷ், அந்த ஸ்லோகம் தான் சொல்றேன். ஆயிரம் மக்கள்கள் இருக்காங்க. அவ்வளவு அலமோதறது. கும்பமேளையெல்லாம் அவ்வளவு பேர் பக்தி பண்ணாங்க. பார்த்தோம் எவ்வளவு பக்தி. பாப்பா ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் செலவு பண்ணி வந்து அந்த முழுக்கு போடுறதுக்கு வந்தாங்க. அவ்வளவு பக்தி. கோயில பார்த்தா எப்ப அலமோதுறது. எந்த கோயிலா? திருப்பதியா இருக்கணும், திருத்தணியா இருக்கணும், திருச்சி, என்ன பேர்லாம் தெரியாது. எந்த கோயில் எடுத்தாலும் அவ்வளவு பக்தர்கள் இருக்காங்களான்னு. ஆனா ஏன் பகவத்கீதா தெரியாது? அவன் சொன்னா என்னோட இது படி, எங்க வந்து பேரு சொல்லப்போ நான் ரெக்கார்டிங்ல போடுறது, அதனால அப்புறம் பேன் பண்ணிடுவாங்க. அது படி சொன்னா நமக்கு தெரியல. முட்டாள், எனக்கு என்னுடைய ஸ்கிரிப்சரே தெரியாதுப்பா. உங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து சொல்றாங்க பண்ணுன்னு. எங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஃப்ரீடம். என் கிருஷ்ணர்லாம் அவ்வளவு ஸ்ட்ரிக்ட் எல்லாம் சொல்லல. நாங்க இன்னைக்கு எல்லாம் படிக்கணும், நாளைக்கு படிக்கலாம். பகவத்கீதை சேர்ந்திருக்கேன், ஆனா படிச்ச மாதிரியா இல்லையே. எவ்வளவு படிக்கணும், எல்லா கிளாஸுக்கும் வரணும், படி இந்த மாதிரி ஊறி போனாதான் நம்ம வந்து பக்தியே வளரும். அது தெரியாம இன்னைக்கு நமக்கு பகவத்கீதை எவ்வளவு பேருக்கு தெரியும் என்னெல்லாம் இல்லையா? நமக்கே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சடன்லி நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டு சொல்ல ஒரு பகவத்கீதா ஸ்லோகம் சொல்லி தத்துன்னு தான் சொல்லுவோம். நமக்கு வராது. ஏன்னா இப்பதான் படிக்க வந்திருக்கோம். அவங்களுக்கு எல்லாம் அப்படி இல்லை. சின்ன வயசுல இருந்தே சண்டே கிளாஸ் என்ன, அதே அவங்க வந்து பாடமா படிப்பாங்க. டிப் ஆஃப் தி டங்ல இருக்கும். அது அந்த நிலையை நம்ம கொண்டு வரணும். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் சொல்லிக் கொடுக்கலனாலும் வி ஷுட் ட்ரெயின். இது மாதிரி தான் ஃப்ரீயா எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களே, ஜாயின் பண்ணி நம்ம இதுலயே கொஞ்சம் நல்லா
இதை ட்ரெயின் பண்ண வந்துடும். ஸோ என்ன சொல்லியிருக்கு, எங்கேயோ போயிடுத்து டாபிக். எனக்கு அந்த இப்போ நடந்த இன்சிடென்ட் வந்து அப்படி போயிட்டே இருக்கு. நம்ம இவ்வளவு முட்டாளா இருக்கும், இன்னமும் நம்ம வந்து சீரியஸ்னஸ் இல்லையே. நம்ம எங்க பசங்க எல்லாம் வரமாட்டாங்க, அது அப்படியே விட்டுடுறோம். நான் இன்க்ளூடிங் மீ ஐம் சேயிங். முதல்ல இருந்து அதெல்லாம் ட்ரெயின் பண்ணல, நம்மளே ட்ரெயின்லாம் அந்த மாதிரி பண்ணிருக்கல. ஏதோ விருப்பத்துல வந்தோம், ஒரு முதிர்ச்சி தலையெல்லாம் நடந்த அப்புறம் சரி இது வேணா பண்ணலாமே அப்படின்னு தான் பண்ணோமே தவிர இது கண்டிப்பா பண்ணிதான் ஆனும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது கிடையாது. சோ ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்ள பல தத்துவம் ஈடுபட்டுள்ள ஆயினும் அவர்கள் உறுதியாக இது அது வந்து பகவத்கீதையில் கோடிக்கணக்கான மனிதர்கள் அதுதான் சொல்லியிருந்தேன். இது இது என்னது, எல்லா இடத்துலயும் பக்தர்கள் இருக்கா. ஆனா என்ன ஆக்சுவலி என்னை பத்தி புரிஞ்சுக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியாது, யாருக்கும் தெரியாது. சோ என்ன பேரு புகழ் கூட நான் தெரியுமா அந்த கோயிலுக்கு போனேன், அப்படியா போனியா நீ? 4 டைம் போனேன், 10 டைம் போனேன், 15 டைம் போனேன், எல்லா வருஷமும் நான் போவேன். அதெல்லாம் ஒரு பெருமை, தன்னோட பெருமை காட்டுறதுக்கு தான் பண்ணுவாங்களே தவிர மனுஷியானாம் சஹசிரேஷு கஷ்டித் யததி சித்தை, அதுல எல்லாம் சித்தி பெறவர்கள், உண்மையான ஆன்மீகத்துல ஞானத்தோட வரவர்கள் வெரி வெரி லெஸ். அதுலயும் அந்த மாதிரி லெஸ் ஒண்ணு இப்படி பொறுக்கி எடுத்தாலும் என்னை பற்றி புரிந்து கொள்ளுபவர்கள் அரிதான், ரொம்ப அரிதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்துல வரும். இது பகவத்கீதையில் கோடிக்கணக்கான மனிதர்களில் ஆன்மீக ஞானம் என்றால் என்னவென்று ஒரே ஒரு மனிதனை அறிந்து கொள்ள முயல்கிறான். அவனை போன்றே அறிய முயல்பவர்களில் ஒரே ஒருவன் அல்லது ஒரு சிலரை முழுமுதற் கடவுளை என்று முழுமுதற் கடவுள் என்றால் என்னவென்று அறிந்து கொள்கின்றனர். அவர் என்னைக்கோ பகவத்கீதை எழுதியாச்சு, அவரே அன்னைக்கே நிர்ணயம் பண்ணிட்டார், இன்னைக்கோ அதுதான் நடக்கிறது. சோ நம்ம எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கோம் நம்ம தான் நினைச்சுக்கணும் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இஸ்லோகம் ஆன்மீக ஞானம் அடைவதற்கு மிகவும் அரியதாகும் என்றும் அதனால் தான் அதனை எளிதில் எய்த செய்வதற்காக பரமேஸ்வர பகவான் தமது உண்மை வடிவமான ஸ்ரீகிருஷ்ணர் வடிவத்தில் இப்பூமியில் அவதரித்து அர்ஜுனனை போன்று தமது துணைவன், இதுல படிச்சோம் இல்லையா, நீங்க படிச்சீங்க இல்லையா, நான் அதுக்குள்ள டிஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு, ஒருவனுக்கு நேரடியாக உபதேசிக்கிறார். இது ரொம்ப அரிதான இது. நம்ம இப்ப வந்திருக்கோம்னா ஏன் அந்த ஒரு ஸ்லோகம் வருது, பகுநாம் ஜன்மனாம் வந்து நிறைய என்னது பிறவைகளா நம்ம இதுல வந்திருக்கோம் ஆன்மீகத்துல. அதுதான் தொடர்றதே தவிர சடன்லி நான் வந்துட்டேன், நான்லாம் வரல. முன்னாடி நிறைய ஜென்மம் பண்ணினதுல கொஞ்சம் விட்டு போயிருக்கு, அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்பவும் விட்டு போச்சுன்னா திரும்பி மனுஷ ஜென்மம் கிடைக்கும், அதை பண்ணுவோம். ஆனா இந்த ஆன்மீகத்துல இருந்தாதான் மனுஷ ஜென்மம் கிடைக்கும். சோ அர்ஜுனை போன்ற பகவத்கீதை அப்படி அர்ஜுனனை போன்ற ஒரு துணைவன் ஒருவனுக்கு நேரடியாக உபதேசிக்கிறார் பகவான் என்றும் அதன் மூலம் பொதுமக்களும் இந்த ஆன்மீக ஞானத்தை பயன்பெற முடியும் என்றும் கூறுகிறது. இஸ்லோகம் மேலும் விடுதலை என்பது பௌதிக சுகங்கள் அனைத்தையும் முற்றிலும் துரத்தல் என்று பொருளாகும் என்றும் விளக்குகின்றது. அருவவாதிகள் பௌதிக சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெறுவதில் திருப்தி அடைகின்றனர். அவங்களும் வந்து தேர் ஆல்சோ மெட்டீரியலி சாட்டிஸ்ஃபை எல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து பௌதிக சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெறுவதில் அவங்களுக்கு என்னது பௌதிக இன்பம்லாம் கொள்ள வேண்டாம், பகவானிடத்தில் ஐக்கியமானோம். அவங்கன்னா ஒன்லி என்னன்னா ஐக்கியமானோம். ஆனால் பக்தர்களோ நம்மள மாதிரி பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, பௌதிக வாழ்க்கையினை துறந்து பகவான் கிருஷ்ணரின் அற்புத செயல்களை பற்றி கேட்டல் ஓதுதல். நம்ம என்ன பண்றோம், துறக்கிறோம், கரெக்ட். அவங்க துறந்து ஆயிடுச்சு, தே வில் பி லைக் அ சன்னியாசி. பகவான் இடத்தில் ஒன்று விடணும், அவங்களுக்கு அதுதான் இருக்கும். நமக்கு அப்படி இல்லை, கரெக்ட் தான். மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸை வந்து துறக்கணும். ஆனா என்ன பண்றோம், கண்ணுக்கு வேற ஏதாவது தீனி கொடுக்கணுமே. ஓகே, பௌதிக விஷயம் எல்லாம் நீ பாக்காத, வேற எதை பாக்குறது, நான் பகவான் அர்ச்சனை வைக்கிறத பாரு. we are just channelizing. இப்ப கண்ணு பார்க்கதான் வேணும், ஆனா ட்ராக் சேஞ்ச் பண்றோம். மூக்கு நுகரதான் வேணும், பகவான் அர்ப்பணித்த பூக்களையும் நுகரலாம். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணினதை சாப்பிடலாம், நம்ம வந்து நைவேத்தியம் பண்றது சாப்பிடலாம். இந்த மாதிரி அற்புத செயல்களை பற்றி கேட்டல் ஓதுதல் என்னும் உன்னத ஆனந்தத்தினை அனுபவிக்கின்றனர். இன்னும் ஒரே ஒரு மாதாஜி படிக்கிறது பாக்கி இல்ல, பத்மா மாதாஜி படிக்க பாக்கி. அப்ப எல்லாரும் படிச்சுட்டோம்னு நினைக்கிறேன். படிக்கிறேன் மாதாஜி, ஃப்ரீயா இருக்கீங்களா? படிச்சிடுறேன் மாதாஜி. நீங்க படிச்சப்புறம் நம்ம கிளாஸ் க்ளோஸ் பண்ணலாம். ஓகே மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் உத்தவரிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய உத்தவா, முற்றிலும் சரண் புகுந்த பக்தர்கள் பிற இச்சைகள் இல்லாததனால் என்னுடைய பக்தி தொண்டில் உறுதி உடையவர்களாக இருக்கின்றனர். அவர்களுக்கு 4 வகையான ஆன்மீக செல்வங்களை அளித்த போதிலும் அவற்றை அவர்கள் மறுதலிப்பர். ஆகையால் அவர்கள் இப்பௌதீக உலகில் உள்ள எதையும் விரும்புவர் என்று கூறுதற்கு என்ன இருக்கிறது? இதே போன்று பகவான் கிருஷ்ணர் பாகவதம் 11ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 14வது ஸ்லோகத்தில், அன்பிற்குரிய உத்தவா, எனது நினைவில் மற்றும் செயல்களில் முற்றிலும் ஆழ்ந்திருக்கும் ஒருவன் பிரம்மதேவனின் பதவியையோ இந்திர பதவியையோ பிற உலகங்களின் ஆட்சியையோ என்று என்ன வகை யோக சித்திகளையோ ஏன் முக்தியை கூட விரும்புவதில்லை என்று கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டம் 10ஆம் அத்தியாயம் 6வது ஸ்லோகத்தில் சிவபெருமான் தேவியிடம் கூறுகிறார்,
அன்பிற்குரியவளே, சிறந்த பிராமணரான இந்த மார்க்கண்டேய முனி முழுமுதற் கடவுளிடத்து மாறா நம்பிக்கையும் பக்தியும் உடையவர் ஆவார். அதனால் அவர் பௌதிக உலகத்திலிருந்து விடுதலை பெறுவது உள்ளிட்ட எந்த ஒரு வரத்தையும் விரும்புவதில்லை. படிக்கவா மாதாஜி? அதுபோல் பத்ம புராணத்தில் கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும் ஒரு சடங்கினை பற்றிய விளக்கம் காணப்படுகின்றது. இம்மாதத்தில் விருந்தாவனத்தில் பகவான் கிருஷ்ணரை அவரது தாமோதர வடிவத்தில் நித்தமும் வழிபடுதல் ஓர் ஒழுங்குமுறை விதியாகும். தாமோதர வடிவம் என்பது கிருஷ்ணரை குழந்தை பருவத்தில் அன்னை யசோதா கயிற்றினால் கட்டி வைத்ததை குறிப்பிடுவது ஆகும். தாம என்றால் கயிறு என்றும் உதர என்றால் வயிறு என்றும் பொருளாகும். கிருஷ்ணரின் குறும்புத்தனத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட அன்னை யசோதா அவரது வயிற்றில் ஒரு கயிற்றை கட்டி வைத்தாள். அதனால் கிருஷ்ணருக்கு தாமோதரன் என்று ஒரு பெயர் வழங்கப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் தாமோதரன் பின்வருமாறு பிரார்த்திக்கப்படுகிறார். போற்றுதற்குரிய பகவானே, நீரே அனைவருக்கும் பகவானாகவும் அனைத்து வரங்களையும் அளிப்பவராகவும் விளங்குகின்றீர். சின்ன பேராகிராஃப் படிச்சு முடிச்சிருவோம். பிரம்மதேவன் சிவபெருமான் போன்று ஏராளமான தேவர்கள் இருக்கின்றனர். அவர்கள் சில சமயம் தங்கள் பக்தர்களுக்கு வரங்கள் அளிக்கின்றனர். உதாரணமாக சிவபெருமான் ராவணனுக்கு பல வரங்களை அளித்தார். அவ்வாறே பிரம்மதேவனும் இரண்யகசிபுவிற்கு பல வரங்கள் அளித்தார். ஆனால் சிவபெருமானும் பிரம்மதேவனும் பகவான் கிருஷ்ணரின் வரங்களை வேண்டி நிற்பவர்கள் ஆதலால் பகவான் கிருஷ்ணர் வரமளிக்கும் அனைவருக்கும் பகவான் என்று அழைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒன்னும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. பட் என்னோட ஐம் யூஸ் டு வெறும் உங்களை பார்த்து படிக்க வச்சுட்டு அப்படியே மூடிடலாம். இது எல்லாமே இது நெக்டர் ஆஃப் டிவோஷனே இப்படிதான் இருக்கும். எல்லாம் யாரு படிச்சாலும் நம்ம அந்த லெவலுக்கு வந்துட்டோம் இல்லையா, புரியும், எல்லாமே படிச்சாலே புரியும். இருந்தாலும் ஐ வில் டேக் இட். ஓகே, இங்கதான் இதுதான் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்றார்? உத்தவர் 11ஆம் காண்டத்துல ஃபுல் உத்தவ கீதா தான் இருக்கும். அது என்ன சொல்ற? அன்பிற்குரிய உத்தவா, முற்றிலும் சரண் புகுந்த பக்தர்கள் பிற இச்சைகள் இல்லாததுனால் அவங்களுக்கு எல்லாம் வேற ஆசையே கிடையாது, எங்கிட்ட தானே சரண் அடைகிறாங்க. அப்ப என்னதான் என்ன என் கூட இருக்கணும், என்னது எனக்கு தொண்டு புரியணும். நீனே கூட இருக்கிறதுனால என்னது உங்களையே நினைத்து உங்களுக்கு தொண்டு புரியணும், அதுதான் ஆசையோட இருக்காங்க. என்னுடைய பக்தி தொண்டில் உறுதியுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு 4 வகையான ஆன்மீக செல்வங்களை அளித்த போதிலும் என்னது அதான் இது ஆன்மீக செல்வங்கள் என்னது அது 4 விதமான ஆன்மீக செல்வங்கள் இங்க கொடுத்திருக்கேன். 5வது முக்கியமான பரம்பொருளுடன் ஒன்று கலப்பது ஆன்மீக தான். வாழ்வில் ஒன்று செல்வமாக கலப்பது ஆன்மீக விகற்ப வாழ்வில் ஒரு செல்வமாக கருதப்படுவதில்லை. அதான் இப்ப நம்ம 4 இது பார்த்தோமே, அதுதான் முக்தி. 4 வகையான ஆன்மீக செல்வங்களை அளித்த போதிலும் அவற்றை அவர்கள் மறுதளிப்பர். அவங்களுக்கு அது வேண்டாம். ஆகையால் அவர்கள் பௌதிக உலகில் உள்ள எதையும் விரும்புவர் என்று கூறுதற்கு என்ன இருக்கிறது அப்படிங்கிறார். சோ அவர் வேற அதுவே அந்த என்னது முக்தி நிலையை கொடுத்தாலே வேண்டாம் சொல்றவங்களுக்கு இதெல்லாம் இப்ப பௌதிக நல்ல வளர்ச்சி கொடுக்குறேன்னு அதெல்லாம் அவங்க ஏத்துக்கவா போறாங்க? அதெல்லாம் ஒண்ணுமே ஏத்துக்கவே மாட்டாங்க. இது போன்று பகவான் கிருஷ்ணர் பாகவதம் 11ஆம் காண்டத்தில் 14ஆம் அத்தியாயத்தில் 14வது ஸ்லோகத்தில் அன்புக்குரிய உத்தவா, எனது நினைவில் மற்றும் செயல்களில் முற்றிலும் ஆழ்ந்திருக்கும் ஒருவன் பிரம்மதேவனின் பதவியையோ இந்திர பதவியையோ பிற உலகங்களின் ஆட்சியையோ எண்வகை 8 அஷ்டாங்க யோகம், அதான் எண்வகை. அது என்னன்னு நீங்க தெரியல. எண்வகை அஷ்டாங்க யோக சித்திகளையோ என் முக்தியை கூட விரும்புவதில்லை என்று கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டம் 10ஆம் அத்தியாயம் 6வது ஸ்லோகத்திலும் சிவபெருமானை சொல்ற தேவியிடம் கூறுகிறார். அன்பிற்குரியவளை சிறந்த பிராமணரான இந்த மார்க்கண்டிய முனி முழுமுதற் கடவுளிடத்து மாறா நம்பிக்கையும் உடையவராவார். அதனால் அவர் பௌதிக உலகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு உள்ளிட்ட எந்த ஒரு வார்த்தையும் அது நிறைய விஷயங்கள் இருக்கு இதெல்லாம் சொல்றதுல. அப்ப இது என்ன சும்மா படிச்சுட்டு தான் போகணும். அதனால நீங்க சொன்னதையும் நான் திரும்பி சொல்றேன். தேவியிடம் சொல்றேன். மார்க்கண்டி முனியும் என்ன பண்றார்? அவங்களுக்கும் ஒன்னும் இது தனிப்பட்ட ஆசையெல்லாம் ஒண்ணும் இல்லை. பகவான் இடத்தில் ஒரு தொண்டு புரியணும், பகவானை நினைக்கணும். அதுதான் அவங்க உலகத்தில் விடுதலை பெறுவது உள்ளிட்ட எந்த ஒரு வரத்தையும் அவங்க என்ன பௌதிக இன்பம் வேண்டாம், இந்த உலகத்திலேருந்து எனக்கு விடுதலை கொடுங்கன்னு அவங்க வேண்டது இல்லை. பகவானுடைய தொண்டு தான் அவங்க செய்யறாங்க. அதே போல் பத்ம புராணத்தில் கார்த்திகை மாதத்தில் இதுதான் இப்ப தாமோதர லீலா நம்ம பாக்குறோம், லாஸ்டையும் பார்த்தோம்ல, அந்த மாதிரி சடங்கினை பற்றி விளக்கம் காணப்படுகிறது. அது என்னது மாதத்தில் விருந்தாவனத்தில் பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றார்? தாமோதர கைத்தா, தாமம்னா கயிறு, அந்த வயிறை கட்டுறாங்க. இன்னும் ரொம்ப சேட்டை பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினோம், உரல்ல கட்டினோம். அவரா கிருஷ்ண பகவான் தானே,
உருளையே இழுத்துன்னு போயிட்டார். 2 மரத்தை சாய்த்தார். அந்த 2 மரத்தையும் நம்ம பார்த்தோம். நளன் குபேரன் வந்தார். அவங்க வந்து குபேரனோட மகன்கள் திருந்தினாங்க. அதெல்லாம் நம்ம வேற ஸ்டோரி பார்த்தோம். சோ நித்தமும் வழிபடுதல் ஒரு ஒழுங்குமுறை விதியாகும். இது வந்து டெய்லியே பண்ணலாம். கார்த்திகை மாசம் வந்தாதான் நான் வந்து ஆர்த்தி எடுப்பேன். இந்த நார்மல் ஆர்த்தியே வந்து வயிறுக்கு இவ்வளவு நம்ம இந்த பண்ணியிருந்தோம். 3 எவ்வளவு 5 7 3 4 7 சரி 3 4 7 அப்படின்னு அப்புறம் ஃபுல் ஆர்த்தி இப்படி எடுப்பாங்க. நம்ம கண்டினியூஸா பண்ணும்போது நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. இல்லாட்டி நம்ம அந்த மாதிரி பார்த்து பண்ணலாம். அப்ப அன்னைக்குதான் பண்ணோம். அந்த கார்த்திகை மாசம் வந்தாதான் தாமோதர லீலையெல்லாம் நினைத்துன்னு அந்த கிருஷ்ணருக்கு வழிபடணும்லாம் கிடையாது. நம்ம இப்ப என்ன புக்கு வாங்கினாலும் கூட அந்த போட்டோ கொடுத்துருவாங்க. அந்த தாமோதர அவரோடதான் இதுல இருக்கு. அன்னை வந்து கட்டி போட்டு அந்த இது அந்த மாதிரி பண்ணலாம். யசோதை இதை கட்டி வைத்ததை குறிப்பிடுவதாகவும் தாம என்றால் கயிறு என்றும் குதிரை என்றால் வயிறு என்றும் பொருளாகும். கிருஷ்ணரின் குடும்பத்தனத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட அன்னை யசோதா அவரது வயிற்றில் ஒரு கயிற்றை கட்டி வைத்தாள். அதனால் கிருஷ்ணருக்கு தாமோதரன் என்று பெயர் வழங்குகிறது. கார்த்திகை மாதத்தில் தாமோதரன் பின்வருமாறு பிரார்த்திக்கப்படுகிறார். கொடுத்தபடி பகவானை நீரே எனவிருக்கும் பகவானாகவும் அனைத்து வரங்களை அளிப்பவராகவும் விளங்குகிறார். எல்லாம் அவர் தான் ஒரு கடவுள். அவரை தான் எல்லாரும் வழிபடுறாங்க. யாரு? ஆனால்பட்ட சிவபெருமான், பிரம்மன், பிரம்மதேவன், சிவபெருமான் போன்ற ஏராளமான தேவர்கள் வேற உங்களுக்கு எல்லாம் வரன்லாம் அளிக்கிறாங்க. ஆனா தனக்கு வேண்டி என்ன பண்றாங்க? அவங்க பிரார்த்தனை பண்றதெல்லாம் கிருஷ்ணரை தான். அவர்கள் சில சமயம் தங்கள் பக்தர்களுக்கு வரங்கள் அளிக்கின்றனர். உதாரணமாக சிவபெருமான் ராவணனுக்கு பல வரங்களை அளித்தார். அவரை பிரம்மதேவனும் இரண்யகசிபுக்கு வரங்களை அளித்தார். ஆனாலும் இவங்க என்ன பண்றாங்க? இவங்க வந்து கிருஷ்ணரை தான். அப்ப நான் கடவுள்னு அவங்க வந்து அப்ப நான் கிரேட், நான் எல்லாருக்கும் வரம் அளிக்கிறேன், ஐ எம் கிரேட், அந்த மாதிரி அவங்க எண்ணம் கிடையவே கிடையாது. ஸ்டில் ஹம்பிள். அப்போ அவங்க என்ன பண்றாங்க? அவ்வாறே பிரம்மதேவன் இரண்யகசிபுக்கு வரமளிக்கிறார். ஆனால் சிவபெருமானும் பிரம்மதேவனும் பகவான் கிருஷ்ணரின் வரங்களை வேண்டி நிற்பவர்கள். ஆதலால் பகவான் கிருஷ்ணர் வரமளிக்கும் அனைவருக்கும் பகவான் என்று அழைக்கப்படுகிறார். இந்த இது வந்து we can remember. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதோட முடிக்கிறோம். டைமும் ஆயிடுத்து. இது சேவ் பண்ணுமே. சேவ் பண்ணிட்டேன். ஓகே, சாரி, ஸ்டாப். இது வந்து நம்ம புக்கு எல்லாரும் புக்கு வாங்குவோம். அப்ப என்னன்னா நீங்களே படிக்கும்போது வந்து புரிஞ்சு